हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाचलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदांत स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। எல்லாருமே ஹரே கிருஷ்ணா ஹரே हरे कृष्णा कृष्ण कृष्ण ஹரே हरे हरे ஹரே हरे ராம் राम हरे राम ராம राम राम ராம் हरे हरे ஹரே हरे ஹரே कृष्णा हरे कृष्णा कृष्ण கிருஷ்ணா कृष्ण हरे हरे ஹரே हरे ஹரே राम हरे राम ராம राम ராம राम हरे हरे ஹரே கிருஷ்ணா. நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சோ இப்போ வந்து என்ன பார்த்தோம் நம்ம என்ன லாஸ்டா 13th வர்ஸ் என்ன பார்த்தோம்? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணுங்க. அதாவது மத்தாடி களம்னா என்ன களம்னா யாரு இது அடுத்து வந்து நேயம் ஞான நேயம்னா என்ன அதாவது அதாவது களத்தை அறிபவன் யாரு ஞானம்னா என்ன அதெல்லாம் நம்ம வந்து படிச்சோம் மாதாஜி அத வந்து அதுக்கப்புறம் வந்து அதை பத்தி நம்ம ஒண்ணு படிச்ச 24 நமக்கு இது இருக்குது அதுல ஞான இந்த சூஷ்ம உடலை பத்தியும் அடுத்து ஸ்தூல உடம்பை பற்றியும் மற்றும் இந்திர அந்த அதனுடைய செயல்களையும் இதெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க தெரிஞ்சவங்க தான் வந்து ஜீவாத்மா. ஆனா இதெல்லாம் அடக்கி ஆள்பவர் வந்து பகவான் பரமாத்மா தான். இவங்க அதாவது ஜட இயற்கையும் இந்த மனித ஜீவாத்மாவையும் எல்லாத்தையும் கையாண்டு வருபவர் வந்து பகவான் அப்படின்னு படிச்சோம் மாதாஜி. வெரி நைஸ். சோ 14th அது அதோட அப்புறம் வந்து நம்ம வந்து அவருக்கு நித்திய வந்து நம்ம வந்து சேவை நமக்கு அவருக்கு வந்து நம்ம சேவைகள் பண்ணணும் அப்படின்னு படிச்சோம் மாதாஜி. ஹரி போல். வெரி நைஸ். ஸோ பேசிக்கலி என்ன மெயின் பாயிண்ட் சொல்ல வராங்கன்னா இன்னொரு பாயிண்ட் 14th என்னன்னா இப்ப வந்து சூரியன் எப்படி எல்லார் தலைமையில இருந்துட்டு இருக்கிறது ஒரு சூரியன் எல்லா இடத்துல இருக்கிற மாதிரி பரமாத்மான்ற ஒரு ஒருவர் தான். இது நம்ம ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். நம்ம 3 லிங்க் தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து சூப்பர் சோல் அதாவது பரமாத்மா, ஜீவாத்மான்றது வந்து நம்ம நம்ம ஆத்மா, ரைட்? இப்போ ஒரு ஒரு உடம்புக்கு ஒரு ஒரு தனி ஜீவாத்மா இருக்கு. இதுல கன்ஃபியூஷன் இல்லை. ஏன்னா என் உடம்பு என்னோட ஜீவாத்மா, உங்க உடம்புல இருக்கிறது உங்க ஜீவாத்மா. ஆனா பரமாத்மான்றது உங்க உடம்புலயும் என் உடம்புலயும் இருக்கிறது ஒரே ஒரு பரமாத்மா தான். இந்த கான்செப்ட் நம்ம கிளியரா இருக்கணும். இப்போ எல்லா ஜீவராசிலையும் பரமாத்மா இருக்கிறாங்க. எஸ், சிங்கிள் பரமாத்மா. அதான் 14th வர்ஸ்ல கிளியரா சொல்லுவோம். இன்னொன்னு என்னன்னா பௌதிக மெட்டீரியல் வேர்ல்டு மாயா, இந்த வேர்ல்டு வந்து பை இட் செல்ஃப் கேனாட் ஒர்க். எக்ஸாம்பிள், கார் தானா போகாது. ஒரு ஜீவாத்மா ஆத்மா அதாவது அதோட சுப்பீரியர் எனர்ஜியான அந்த ஜீவாத்மா இருந்தாதான் அந்த கார் ஓடும். ஸோ இந்த கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால மேட்டர் பை இட் செல்ஃப் வந்து கண்ட்ரோல் பண்ற பவர் இல்லை. அதை கண்ட்ரோல் பண்ற பவர் வந்து ஜீவாத்மாக்கு தான் இருக்கு. என்ன மாதாஜி, நீங்க பரமாத்மாவை விட்டீங்கன்னா பரமாத்மா 2 பேரையுமே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனா 23rd வர்ஸ்ல தான் இனிமே பார்க்க போறோம் ஏன் கண்ட்ரோல் பண்ணல, பரமாத்மாவோட ரோல் என்னன்றது அப்புறம் பார்க்கலாம். பட் இப்போதைக்கு வந்து இந்த ப்ராடா புரிஞ்சுக்கணும். ஸோ பேசிக்கலி பரமாத்மான்றவருக்கு வந்து கை இருக்கு, கால் இருக்கு, கண் இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்காரு. சூரியன் எப்படி இருக்கிற மாதிரி அதே தான் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து ஸ்ரீலா பிரபுபாத் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்மளோட ஆத்மா இருக்கு இல்லையா, அதாவது நம்ம வந்து என் கை கால்லாம் இருக்குன்னு சொல்லிக்கலாம், தப்பில்லை, இருக்கு கூட. ஆனா அது எல்லா இடத்துலயும் இருக்கா அப்படின்னா இல்ல, ரைட்? அது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க நான் போய் இது பண்ண, அதெல்லாம் இல்லை.
இப்ப பரமாத்மா என்னீங்கன்னா கையெல்லாம் ஸ்ட்ரெச் பண்ண முடியாது. ஆனா கிருஷ்ணர் எடுத்தீங்கன்னா நம்ம பார்த்திருக்கோம், நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு. நம்ம 9.26ல கூட என்ன பத்ரம் புஷ்பம் பாயம் தோயம் யோமா பக் சாரி பத்ரம் புஷ்பம் பாயம் தோமா ஏமா பக்த பிரைஸ். ஸோ பேசிக்கலி ததம் பக்தி உபாசம் அஷ்னாமி பிரயதாத்மன். தத்தகம் பக்தி உபகிருதம் ஸோ அஷ்னாமி பிரியதாத்மன. ஸோ நாலுமே அதாவது ஃபுட் என்ன கொடுக்குறாருன்னா இது ஒரு சைட்ல கொடுக்கறத பத்தி இல்ல, ஹைலைட் என்னன்னா வித் எனி பார்ட் ஆஃப் த பாடி வில் பி ஏபிள் டு ஈட் அப்படின்றது ஒண்ணு. அதே மாதிரி ஆனந்த சின்மய ரச பிரதிதாபி தாபீர் தாபீர் ஏவ நிஜ ரூப கலாத ஆபீர் கோலோக ஏவ நிவசாத்திய அகிலாத்ம பூதோ கோவிந்தமாதி புருஷம் தமாம் பஜாமி. ஸோ கோலோக ஏவ நவசாத் அகிலாத்ம பூதோ எல்லாருக்கும் அவர் வந்து ஹெட்டா இருக்காரு அப்படின்றது. ஸோ பேசிக்கலி ஈ கேன் கண்ட்ரோல் எவ்ரி திங்ன்றதும் என்ன அர்த்தமா அகிலாத்மம் எல்லா இடத்துக்கும் அவரால் பண்ண முடியுதுன்றத வந்து ரொம்ப கிளியரா இங்க சொல்லியிருக்காரு. ஸோ விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாகூரும் என்ன சொல்றாருன்னா பிரம்மன்ன்றவர் எல்லா இடத்துலயும் பறந்துருக்காருன்னு. ஸோ அதேதான் பரமாத்மாக்கு எல்லாருமே. ஸோ பேசிக்கலி என்ன ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் டிஃபரன்ஸ் நீங்களே சொல்லுங்க, நான் சொல்ல வேண்டாம். ஆத்மா அணு ஆத்மா மாதாஜி, அணு வெரி வெரி அணு, அனு அவர் அணு. கரெக்ட். அண்ட் ரெண்டாவது வந்து கையெல்லாம் நம்மளுக்கு எல்லா புகழும் எல்லா இதுவும் ஒருவருக்கு, அவருக்கு தான் எல்லாமே. நமக்கு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நமக்கு ஒண்ணும் செயல் முடியாது, ஒண்ணும் செயல் கிடையாது. We are very dumb. அனைத்துக்கும் ஹெட் வந்து அவர்தான் பரமாத்மா மாதாஜி. அவருக்கு கீழே தான் நம்ம இருக்கிறோம் மாதா. அவர் தான் நம்மளே ஆட்டுவிப்பவர் ஆழ்விப்பவர் எல்லாத்துக்கும் உடுமைப்பட்டவர் வந்து பரமாத்மா மாதாஜி. அதே மாதிரி அவர் 6 ஐஷு நிரம்ப பூர்ணம் பெற்றவர் மாதாஜி. நம்மள 24 கொஞ்சம் ஐஸ்வர்யம் உள்ளவர். அது ஒன்றும் இல்லாம அவர் வந்து எந்த விதமான மாயா கீழே அவர் இல்ல, மாயா அவர் அது மெயின் இருக்கு மாதாஜி. அன்றதா. சோ இஸ் நாட் பவுண்ட். இப்ப நம்மளே பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பிரிட் சோல் அன்ற ஆத்மா இஸ் வெரி பியூர். ஆனா இட் இஸ் கெட்டிங் கண்டிஷன். எதனால தடாக்ஷ சக்தி மார்ஜினல் எனர்ஜின்னு எதுக்கு சொல்றோம்னா டெக்னிக்கலி அதுவும் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி தான், அதுவும் எட்டர்னல் தான். ஆனா நம்ம ஆத்மா என்ன ஆகுது, மாயாவோட கான்டாக்ட் அதாவது பௌதிகத்துல கான்டாக்ட் வந்த உடனே கண்டிஷனல் சோல் ஆகுது. எதனால வருது, ஐ வாண்ட் டு என்ஜாய் லைஃப்ன்றதால வருது. சோ அந்த பிரச்சனை இல்லாம போகுது அப்படின்னு. சோ 14 ஸ்லோகா 15 ஸ்லோகா ரெண்டுமே சேது மாதாஜி படிச்சிருங்க ஒரே டைம். நம்ம முடிச்சிட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வஸ்பாணிபாதம் தத் சர்வதோ சிரோமுகம் சர்வதஸ்ருதிமல்லோகே சர்வம் ஆவృత్య திஷ்டதி சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வ பிரச்சைவ நிர்குணம் குணபோக்த்ருச்ச. 14th டிரான்ஸ்லேஷன். அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் உள்ளன. இவ்வாறாக எங்கும் வீற்றிருப்பவராக பரமாத்மா விளங்குகின்றார். டிரான்ஸ்லேஷன் ஸ்லோகா நம்பர் 15. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஸோ 14 முடிச்சிட்டோம். ஸோ டைரக்டா 15 எடுத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் காஸ் ஆஃப் ஆல் காசஸ். அதாவது எல்லாத்துக்குமே காரணம். தேவர்கள் யூனிவர்சஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கும் அண்டங்களுக்கும் தேவ லோகமான ஸ்வர்கலோகத்துக்கும் நம்மளுக்கும் எல்லாத்துக்குமே அவர் தான் காஸ் ஆஃப் ஆல் காசஸா இருக்காரு. அவர் தான் எல்லாமே இம்பார்ட்டன்ட் அப்படின்றது தெரியும். அவருக்கு வந்து நம்மள மாதிரி பௌதிக கண்கள் இல்ல, கைகள் இருக்கு ஆனா பௌதிகம் இல்ல. சோ இதை வச்சுட்டு வந்து அவர் வெறும் எனர்ஜி, அவருக்கு உருவமே இல்லைன்னு நம்ம நினைச்சோம்னா அது தப்பு, அது அருவ வழிபாடு. கிருஷ்ணர் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. ரொம்ப நம்ம 12th சாப்டர்லயே பார்த்தோம். கிளேஷோ திகதரஸ் தேஷாம் ஜெகத் அவ்யக்த மூர்த்தி நாம் அவ்யக்தா சக்த சேட்டசாம் அப்படின்னு ரொம்ப கிளியரா. என்னன்னா தேகவத்வீர் அவாப்ததி. இது இருக்கிறதுலே முட்டாள்தனமானது என்னன்னா அவருக்கு வந்து அவ்யக்தம், அதாவது அவருக்கு உருவம் இல்லை அப்படின்னு நினைக்கிறது. அப்படி நம்ம நினைக்கவே கூடாது அப்படின்றது. சோ அவர் வந்து என்னன்னா ஸ்பிரிச்சுவல். சரி, அவருக்கு உருவம் இருக்குன்னா ஏன் நம்மளால பார்க்க முடியல? அவர் எல்லாமே உருவம் இருக்கு, அவருக்கு தான் ப்ரொபரேட்டர், எல்லாம் 6 ஒப்புலன்ஸ் இருக்கு. அப்ப ஏன் வை கான்ட் வி see him? ஏன் பார்க்க முடியல நம்மளால? மாதாஜி, நம்மளுடைய புலன்கள் அவரை பார்க்கக்கூடிய அந்த ஒரு சக்தி கிடையாது மாதாஜி. ஏன் இல்ல ஏன்னா நம்ம பௌதிக
எக்ஸலென்ட். அர்ஜுனனுக்கு கொடுத்த மாதிரி திவ்ய கண்கள் நமக்கு அவர் கொடுத்தாதான் உண்டு, அது வரைக்கும் பட் முடியாது. ஏன்னா இப்போதைக்கு நம்மளது வந்து பௌதிக கண்கள், ஸோ மெட்டீரியலி கண்டாமினேட்டட் பௌதிக கண்டாமினேட்டட் கண்கள். ஐஸ் பார்க்க முடியாது. அதனால நம்ம மெட்டீரியல் சென்சஸ் நமக்கு இருக்கு. ஆனா கிருஷ்ணருக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் சென்சஸ் தான் இருக்கு. நம்மளுக்கும் ஸ்பிரிச்சுவல் சென்சஸ் தான் இருக்கு. ஆனா ப்ராப்ளம் என்னன்னா நம்ம மேட்டரால கவர் பண்ணிக்கோம். அது நம்ம வந்து மெட்டீரியல் சென்சஸ்ன்னு இல்லை, நம்ம மெட்டீரியல் சென்சஸ் கூட என்ன நம்ம ஒரிஜினலி ஸ்பிரிச்சுவல் தான், ஆனா அதை வந்து பௌதிகத்துல கவர் ஆயிருக்கு அப்படின்னு. அதனால வந்து கிருஷ்ணர் வந்து நிர்குணா, ரைட்? ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா கண்டாமினேட்டட்னால நம்மளால பார்க்க முடியல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு வந்து ப்ரெசென்டே ஞாபகம் இல்லை, டோட்டலி இக்னோரண்ட். நேத்து என்ன நடந்துச்சு ஞாபகம் இருக்காது, 10 நிமிஷம் முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா 2 பேர் 2 வருஷம் சொல்லுவோம், 4 நாள் அப்புறம் அதுவும் ஞாபகம் முடியாது. ஆனா நம்ம வந்து கிருஷ்ணர் பாஸ்ட் பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர் தெரிஞ்சவர் அப்படின்னு. கிருஷ்ணர் வந்து அவர் ஏன் வராரு அப்படின்னு தெரிஞ்சு நம்ம பகவத்கீதால பார்த்திருப்போம். சுவமாயா, அவர் சொந்த பொட்டன்சியலால வராரு அப்படின்னு. அப்ப நம்ம எப்படி வரோம், எதனால வரோம்? அவரோட அவர் நமக்கு கொடுத்தாதான் ஆசீர்வாதம் கொடுத்தாதான் கர்மத்தால வர வரும். மாதாஜி, நம்ம கர்மத்தால கர்ம நம்ம செஞ்சதுனால வரோம். வர கர்மத்தால, மாதாஜி. நம்ம எக்ஸாக்ட்லி. செயல்களால நம்ம வரோம். நம்ம கர்மத்தினால வரோம். அவர் வந்து அவர் சொந்தமா வராரு அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா அவர் வந்து எந்த விதமான இன்ஃப்ளூயன்ஸும் இல்லை. அவர் வந்து ரொம்ப கிளியரமா அவர் சொந்தமா வர்றதால இஸ் ஆன் இஸ் ஓன் அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்றது தெரியணும். 16th வேற யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கட்டுமா? பரம ஸ்லோகம் படிக்கணுமா வேண்டாமா? அவ்வளவு இல்ல, ஸ்லோகம் படிச்சுட்டு பரம மாதாஜி, உண்மை எல்லா உங்ககிட்ட ஒரு உயிர் சின்ன கொஸ்டின் ஆன்சர் உங்ககிட்ட தெரிஞ்சுக்கலாமா? எனக்கு நேற்று சொல்லுங்க, என் கேளுங்க பேத்திக்கு மாதாஜி. சொல்ல தெரியல. ஒரே ஒரு 5 நிமிஷம் மாதாஜி. அவ வந்து என்னோட பேத்தி 5 years old மாதாஜி. அவ நேற்று என்கிட்ட கேட்டா, எல்லாரும் வந்து அம்மா அப்பா அப்படி வராங்க, ஆனா பகவான் கிருஷ்ணர் அவர் முத எப்படி தோன்றினாருன்னு அவ கேட்டா அப்புறம் மாதாஜி. அதுக்கு கொஞ்சம் நோ ப்ராப்ளம், வெரி நைஸ் கொஸ்டின். நம்ம எல்லாரும் அம்மா அப்பா மூலமா வரோம், கரெக்ட் ஆன்சர். அவர் வந்து அம்மா அப்பா மூலமா வந்தாருன்னா அவர் காடா இருக்க முடியாது இல்லையா? அதனாலதான் அவர் எப்படி மாதாஜி தோன்றினார், அதை கொஞ்சம் வழக்கு சொல்லுங்க. அதான் காஸ் ஆஃப் ஆல் காசஸ். அப்படின்னா எல்லா காரணத்துக்கும் அவர் காரணமா இருக்காரு. இப்போ இந்த பெண்ணு உற்பத்தி ஆனதுக்கு அவர் காரணமா இருக்காரு. நீங்க எல்லாரும் உற்பத்தி ஆனதுக்கு ஒரு காரணமா இருக்காரு. அதாவது நம்ம அம்மா அப்பான்னு அம்மா அப்பாவோட அம்மா அப்பா எல்லாத்துக்குமே அவர் காரணமா இருக்காரு. ஆனா அவர் உற்பத்தி ஆனதுக்கு அவர் காரணமே எதுக்குமே காரணம் இல்லை. தெர் இஸ் நோ ரீசன். அதனாலதான் அவர் பாத்தீங்கன்னா ஈஸ்வரக பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த, அவர் ஃபர்ஸ்ட்ல இருந்து இருக்காரு, நடுவுலயும் இருக்காரு, கடைசி வரைக்கும் இருப்பாரு. அவர் தான் காஸ் ஆஃப் ஆல் காசஸ். ஆனா அவரோட கிரியேஷனுக்கு காசே இல்லை. 5 years old நான் எப்படி மாதாஜி புரிய வைக்கிறது? பக்கத்துல உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கா. 5 years அவர்கிட்ட old. நீங்க என்ன சொல்லணும்னா, தண்ணியில இருந்து தானே வந்தார் கடவுள், அதனால தண்ணியை பத்தி நீங்க சொல்லலாமே. ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி, இந்த மாதிரி சொல்லாதீங்க. அப்ப தண்ணியில இருந்து கடவுள் வர்றாரா? அப்ப நானும் தண்ணியில இருந்து, மீன் கூட தண்ணியில இருந்து வரும்னு நான் சொன்னேன் அவர் சொல்லுவோம். இயற்கையாவே அந்த மாதிரி வந்தாருன்னு சொன்னேன் மாதாஜி. அந்த மாதிரி அவர் எங்க இருந்துமே வரலாமா? அவர் அதாவது அவர் தானா அவராய் இருந்தார் ஃப்ரம் தி பிகினிங். சின்ஸ் இஸ் தேர் ஃப்ரம் தி பிகினிங் தான் அவர் கடவுள் சொல்றோம். அவர் யார் மூலமாவது வந்திருந்தாருன்னா அவளும் ஒரு மனிதனோ இல்ல ஒரு அனிமலோ இல்ல ஒரு செடியோ இல்ல ஒரு தெய்வமோ ஆகும் அப்படின்ட்டு நம்ம சொல்லணும். நீங்க 5 வயசு குழந்தைக்கு என்ன சொல்லணும்னா, அதனாலதான் அவர் கடவுள். He is not come from any source. He is a cause of all sources. Right? If he has a source to come, then and the source will become கடவுள். புரியுதா? இப்போ இந்த கடவுள் வந்து இவர் எக்ஸாம்பிள் கணேஷா வந்து சிவன் மூலமா வந்தாருன்னா அப்போ கணேஷாவை விட சிவன் பவர்ஃபுல். அப்போ கணேஷா வந்து சிவன் மூலமா வந்தாருன்னா சிவன் அப்பனா சிவன் தான் சோர்ஸ். ஓகே, அப்போ சிவன் யார் மூலமா? பிரம்மா. அப்போ பிரம்மா தான் சோர்ஸ். பிரம்மா யார் மூலமா வர்றாரு? நாராயணன், அவர் தான் சோர்ஸ். அப்ப நாராயண யார் மூலமானாலும் யார் மூலியம். அதனால்தான் அதான். சோ பேசிக்கலி 5 வயசு குழந்தைக்கு என்னன்னா, நான் லைன் எடுத்துன்னு போறேன். சோ அந்த ஒரிஜின் இல்லாததாலதான் அவர் வந்து கடவுள் அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் முதல் அப்சல்யூட் ட்ரூத், காஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படின்னு சொல்றோம். எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிறவர் அவர், அவருக்கு காரணம் எதுவுமே இல்ல. கிளியர்? இவ்வளவுதான் சொல்லணும் நீங்க. ஓ, இருக்கியா கண்ணா? ஹரே கிருஷ்ணா. என் பக்கத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கா. நேத்து கேட்டா, நாளைக்கு எனக்கு கிளாஸ் இருக்கும்டா கண்ணு, நீ வந்து கேளு மாதாஜி உனக்கு நல்லா கிளியர் இப்ப புரிஞ்சுதா செல்லம்? பேசு, புரியுதான்னு கேக்குறாங்க. புரியுது. வெரி நைஸ், தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், 17th யாராவது? எத்தனாவது? சாரி, 16th. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. பரம உண்மை எல்லா உயிர் வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளன. ஸ்லோகம் படிங்க மாதாஜி, ஸ்லோகம் படிங்க. ஸ்லோகம் படிக்குமா? பகீர் அண்டஸ்ச பூதானாம் அசரம் சரம் ஏவச்ச சூஷ்மத்வாத் தத்
அவிஞேயம் தூரஸ்தம் சாந்திகே ச தத். பரம உண்மை எல்லா உயிர்வாழ்களின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் இல்லாதவற்றிலும் உள்ளார். அவர் சூழ்ப்பமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிஃபோர் வி கோ, சேது மாதாஜி, அந்த குழந்தைகிட்ட வந்து நீங்க வந்து 4.6 அஜோபிசன் அவ்யதாத்மா பூதானாம் ஈஸ்வரோபிசன் பிரகிருதம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாமி ஆத்ம மாயையா. ஸ்வம்பமாமி ஆத்ம மாயானா இன்டர்னல் பொட்டன்சி, அவர் எனர்ஜினால கிரியேட் பண்றாரு, அவரே சொந்தமா வந்திருக்காரு. அதோட பெர்பெக்ட் வந்து நீங்க அவருக்கு அது ஒண்டி படிச்சு காட்டுங்க. So, 4 point எந்த ஸ்லோகா மாதாஜி? I think 4.6. Just one second. Okay மாதாஜி. ஹரி கிருஷ்ணா. Thank you மாதாஜி. I think 4.6. Okay, ஹரி கிருஷ்ணா. 4.6 தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரைட். ஸோ 13.16 இப்போ இருக்கோம் இல்லையா? இப்போ வந்து என்னன்னா கிருஷ்ணர் வந்து உள்ளேயும் இருக்கார் வெளியிலயும், இதுதான் நம்ம பாக்குறோம். ரைட். நரசிம்மத்துல என்ன பாட்டது? உள்ளேயும் இருக்கார் வெளியிலயும் இருக்காரு அப்படின்னு. நமஸ்தே நரசிம்மாவா மாதாஜி? ஆ, நமஸ்தே கரெக்ட். நரசிம்மாயா. பாடுங்க. நமஸ்தே நரசிம்மாயா பிரகலாதநாதலாயே தேங்க்ஸ் மாதாஜி. ஸ்டாப். இதுதான் பஹீர் நரசிம்மா ஹிருதயே நரசிம்மா. பஹீர் ஆனா வெளியில, ஹிருதயனா உள்ள. சோ இஸ் அவுட் சைட் ஆல்சோ, இஸ் இன்சைட் ஆல்சோ. அதுதான் இதோட வர்சே. அவர் வெளியிலயும் இருக்காரு உள்ளேயும் இருக்காரு. எங்க இருக்காரு? அசைரதும் சரா அச்சரா, மூவிங்லயும் இருக்காரு நான் மூவிங்லயும் இருக்காரு. அவர் வந்து சட்டில், ரைட்? சட்டில்னா நம்ம கண்ணால பௌதிக கண்ணால பார்க்க முடியாது. ஆனா இஸ் வெரி ரொம்ப தூரத்துலயும் இருக்காரு பக்கத்துலயும் இருக்காரு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா வெளியிலயும் இருக்காரு உள்ளேயும் இருக்காருக்கு யாராவது எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? ஒரு ஆக்சுவலா நடந்த ஒரு இன்சிடென்ட்டோட எக்ஸாம்பிள். உள்ள பகவான் இருக்கிறாருன்றதுக்கு ஹனுமன் வந்து ராமர் வந்து வெரி நைஸ். வெளியில துருவ மகாராஜுக்கு சொன்னார் இல்லையா? துருவ மகாராஜோட இதயத்துல இருந்த அப்புறம் வெளியில அவர் சொல்றதுக்கு அப்புறம் தான் கரெக்ட். எக்ஸலென்ட் துருவா, எக்ஸலென்ட் எக்ஸாம்பிள். உள்ளேயும் இருக்காரு டக்குன்னு வெளியும் வந்துட்டாரு. எஸ், நெக்ஸ்ட். நாரத முனி வந்து துவாரகால போய் அத்தனை பேலஸ்லயும் போய் பார்த்தாரு. அத்தனையிலயுமே கிருஷ்ணர் சோ பேசிக்கலி உள்ள வெளியில இல்ல, பட் எல்லாத்துலயுமே இருந்தாரு. பேசிக்கலி க்ளோன் ஆயிட்டாரு அவரு. ஓகே, ஆமா. பிரகலாத் மகாராஜாக்கும் சின்ன வயசுல இருந்தே எக்ஸலென்ட். பரீட்சை தப்போம். எஸ், உள்ளேயும் இருக்காரு வெளியிலயும் வந்து அவர் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரா இருக்காரு, உள்ளேயும் இருக்காரு. ரெண்டு ஃபார்ம். ரைட். சோ இந்த மாதிரி பல இடங்கள்ல இது நம்ம பார்த்திருக்கோம் அப்படின்னு. அதேதான் ஈஷோபனிஷத்துலயும் கிளியரா சொல்றாங்க. ததே ஜதி தன்னை ஜதி தத்தூரே தத்வன்ஷிகே ததந்தரஸ்ய சர்வஸ்ய தது சர்வசாய பாஹ்யதஹ. ததே ஜதி தன்னை ஜதி நடக்கிறாரு, அந்தரஸ்ய உள்ளேயும் இருக்காரு வெளியிலயும் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா சொல்றாரு. ஸோ 2 in 1 அப்படின்னு இருக்காரு அப்படின்றத பாக்குறோம். அதனால வந்து அசைறது அசைறாது எல்லாத்துலயுமே அவர் இருக்கிறதால நம்ம ரொம்ப கிளியரா இருக்கணும். இன்ஃபேக்ட் அவர் வந்து சவுண்ட்லயும் இருக்காரு, வைப்ரேஷன்ஸ்லயும் இருக்காரு, எல்லாத்துலயுமே இருக்காரு அப்படின்னு. சோ இது நம்ம ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. சூஷ்மம் அப்படின்னா நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, சட்டில் எனர்ஜி. அதனால நம்ம பௌதிக கண்கள் சூட்சம் இல்லாததால நம்மளால பார்க்க முடியாது. தூரமா இருக்கிற மாதிரி தெரியறாரு கோலோகா விருந்தாவன். ஆனா நம்ம வீட்டுல வந்து என்னவா இருக்காரு? எப்படி இருக்காரு? அச்ச விக்கிரகமா இருக்காரு மாதாஜி. அச்ச விக்கிரகாவா இருக்காரு. ரைட். இப்ப வந்து ஒரு சின்ன ஓகே, இப்போ இது நான் மார்னிங் விளையாடலாம்னு சொன்னேன். இப்போ ஃபார் சேஞ்ச் இப்போ விளையாடலாம் ஒரு கேம். எல்லாருக்குமே மேக்ஸ் தெரியும்ல? மேக்ஸ்ல வந்து 0 and 1. ஸ்கிரீன் தெரியுதா? 0 and 1. தெரியலையா? மாதாஜி. பைனரி நம்பர்ஸ் ஓகே, பட் நான் சொல்றது வந்து நம்ம XY ஆக்சிஸ் சொல்லுவோம் இல்லையா, கோஆர்டினேட்ஸ். ஆமா, அத பத்தி சொல்றேன். இருங்க ஒரு செகண்ட். 0 and 1. 0 and 1 கிராஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருக்கும். சோ அதுதான் இப்ப பார்க்கலாம். இருங்க, ஒயிட் போர்டு. இப்ப வருது இல்ல. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு கேம் ஆடுறோம், சரியா? இந்த கேம்ல வந்து 2 கட்சிகள். கட்சி யாருன்னா, ஒரு கட்சி வந்து கிருஷ்ணர் ஒரு கட்சி,
நம்மலாம் ஒரு கட்சி. ஓகே, எஸ் மாதாஜி. அட்லீஸ்ட் இதுலயாவது ஓகே சொல்லுங்க. ஓகே மாதாஜி. மாதாஜி. சோ இப்போ வந்து இப்போ நம்பன்றதுல வந்து நம்ம என்ன சொல்றது, அஸ் போட்டுக்கலாமா? எங்கேயோ போகுது லைன் பாருங்களேன். ஒழுங்கா டிரா கூட பண்ண முடியல. எங்கப்பா இரேசர்? யாருக்காவது இருந்தா சொல்லுங்க. இரேசர் இருக்கு. அது இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அது எங்க இருக்குன்றதா பிரச்சனை. ஒயிட் போர்டு இரேசர் போர்ட்ல போங்க. மீட்டிங் செட்டிங் கோர்ஸ் அதெல்லாம் இல்ல. கேன்சல். ஓகே, இப்போ வந்து இப்போ நம்ம இருக்கோம். ஓகே, கீழே இப்போ வந்து இருக்கு மாதாஜி இரேசர். இருங்க ரிலாக்ஸ் ஆகுங்க. சாதாரண இருக்கு. நீங்கெல்லாம் உங்க அதான் கைய இரேசர். பக்கத்துலயே வச்சுக்கோங்க. நீங்க ஸ்டாப் பண்ணணும். என்னடா பாக்குறேன், நீங்க பாட்டுக்கு ஏதோ நோண்டிட்டு இருக்கீங்க. அதான் எனக்கு வரல. ஓகே இப்போ நல்லா. உங்களத ஸ்டாப் பண்ணிட்டேன். ஓகே, ஓகே நம்ம எல்லாம் அஸ் ஒரு சைட்ல. ஓகே, இப்போ வந்து கிருஷ்ணர்னு எடுத்தா நீங்க நோண்டாதீங்க. கிருஷ்ணமூர்த்தி சார் உங்க கையெல்லாம் கட்டி பிடிச்சுக்கோங்க, ஸ்கிரீனை தொடாதீங்க. சோ இப்போ வந்து நம்ம எல்லாம் இருக்கோம். இங்க இந்த சைட்ல வந்து கிருஷ்ணர் இருக்காரு. எப்படி இருக்காருன்னா அவர் வந்து பிரம்மனா இருக்காரு. ரைட், பிரம்மன் பரமாத்மாவா இருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் பகவானா இருக்காரு. அது கிருஷ்ணர்னு போட்டுக்கலாம். தெரியுதா ஸ்கிரீனு? பி தெரியும் அண்ட் பி மாதாஜி. போட்டீங்க. ஓகே, இப்போ மூணா இருக்காரு. இப்போ நம்ம ஒண்ணு ஒண்ணா பண்ண போறோம். நம்ம இருக்கோம், நம்ம சரீரம் இருக்கு, பாடி இருக்கு. ஓகே மாதாஜி. ஓகே, ஓகே இப்போ வந்து நம்ம பாடி, என்னோட டிராயிங்க மன்னிச்சுக்கோங்க, இவ்வளவுதான் இருக்கும். இதுதான் என்னோட பாடி. என்னோட ஓகே பாடி இல்ல, உங்க பாடியும் மாதாஜி. அதேதான். ஓகே, இப்போ ஓகே நான் ஓகே உங்களுக்கு கேட்க போறேன். அஸ்ன்றது வந்து நான் ஆத்மாவை குறிக்கிறேன். ஓகே, ஓகே நீங்க மாதாஜி. எஸ் நோண்டி சொல்ல போறீங்க. இப்போ ஓகே மாதாஜி. என்னோட ஆத்மா, அதாவது அவங்களோட ஆத்மாவுல ரெண்டு இருக்கும். ஐயோ, யாரோ கைய நோண்டாம வச்சுக்க மாட்டேன்றீங்க. கைய வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்றதால இருக்கிறது போயிடுது. இல்ல தொடவே இல்ல மாதாஜி நாங்கெல்லாம் ஸ்கிரீனா. இருங்க, ஸ்டாப். மாதாஜி சேதுலட்சுமி டச் பண்ணிட்டேன், மறந்து போய். ஆமா, அதனால ஸ்கிரீனே போயிடுச்சு ஆமா பாருங்க. மாதாஜி, சாரி மாதாஜி. எப்படியோ நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். ஒயிட் போர்டுக்கு போகும்போது எப்படியோ கை டச் ஆயிடுச்சு மாதாஜி. நீங்க ஒயிட் போர்ட் போக வேணாம். உங்களுக்கு சரி என்னோட மாதாஜி. தெரியுதா? அது ஒண்டிதான். ஓகே, ஒன்லி லைன் மட்டும் தான் மாதாஜி எனக்கு தெரிஞ்சது. லாங் லைன் ஒன்று, ஒரு சின்ன லைனும். இப்போ தெரியுதா அஸ்? தெரியுது மாதாஜி. ஒரு கர்வ் லைன் மாதிரி ஏதோ தெரியும். அதான் அஸ் இது. ஓகே, சரி நீங்க மாதாஜி, ஒண்ணுமே இப்ப தெரியுது சொல்லாதீங்க. மாதாஜி. மாதாஜி எழுதட்டும். அஸ் அண்ட் ஒரு ஆமா, நீங்க போட்டோ. just பாருங்க. இப்போ அது ஒண்டி பாருங்க. இப்போ டிராயிங் எல்லாம் நீங்க அப்புறம் பாருங்க. சரி இப்போ மாதாஜி. வந்து இப்போ வந்து இதுதான் நம்மளோட சரீரம். இப்போ நம்ம வந்து பண்ண போற வேலை ஒண்டி சொல்றேன். நம்ம 2 0 ஃபர்ஸ்ட், நெக்ஸ்ட் 0 கோஆர்டினேட்ஸ்ல நம்ம 0வா இருக்கிறது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது என்னன்னா ஜெசிமா, சோ நம்ம 0வா இருக்கிறது என்னன்னா ஒரு விஷயம் இருக்கு. அதாவது நம்ம மேல மெடிடேட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம ஒரு பாயிண்ட் கொடுப்போம். முடியலன்னா 0 கொடுப்போம். அதனால பெனிஃபிட் இருக்குன்னா நம்ம ஒரு பாயிண்ட் கொடுப்போம், இல்லைன்னா 0 கொடுப்போம். உண்மையா பேசணும், சும்மாலாம் கதை விடக்கூடாது. நம்மளால நம்ம ஆத்மா மேல மெடிடேட் பண்ண முடியுமா? எஸ் ஆர் நோ? நோ மாதாஜி. பண்ண முடியும். மாதாஜி. நோ, ஆத்மாவால பண்ண முடியுமே. பண்ணவே முடியாது. நீங்க உட்கார்ந்து மெடிடேட் பண்ணி எனக்கு சொல்லுங்க. 0:0. இல்ல கிளியரா? நம்ம பண்ணும்போது அதுவும் தானே பண்ணும் மாதாஜி. நம்மளால நம்ம ஆத்மா மேல மெடிடேட் பண்ண முடியும். கேன் ஐ மெடிடேட் ஆன் மை ஆத்மா? வெரி No, சிம்பிள். அது மாதாஜி. முடியாது. அது முடியாது மாதாஜி. ஓகே, சோ நாட் பாசிபிள். கேன் ஐ மெடிடேட் ஆன் மை பாடி? என்னால என் சரீரத்துல மெடிடேட் பண்ண முடியுமா? எஸ் மாதாஜி. தேங்க்யூ. சோ ஐ கேன் மெடிடேட். ஏன்னா நான் என்னோட லிப்ஸ்டிக் நினைப்பேன், என் கண்ணை நினைப்பேன். முக்கால்வாசி டைம் நம்ம அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். இல்ல இப்போ பண்றோம். சில யோகிகள்லாம் அத தங்களுடைய மாதாஜி, இதையே நம்மளை பத்தி பேசலாம். நம்ம ஃபோக்கஸ் இங்க இருக்கணும். நம்ம ஜெனரல் நாலேஜ் போக வேண்டாம். ஏன்னா நம்ம டைவர்ட் ஆயிடுவோம். இப்போ வந்து we will stick to this. இப்போ வந்து நம்மள மெடிடேட் பண்ண முடியாது. அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? 0. நம்ம சரீரத்தால நம்மளால மெடிடேட் பண்ண முடியும். 1 மார்க் நம்மளுக்கு அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? நோ இருக்கு மாதாஜி. மாதாஜி. சரீர சக்தி அவ்வளவுதான். ஒரு பிரயோஜனம் இல்ல. சோ ஒரு தேர் பிரயோஜனம் இல்ல. 0 ப்ராஃபிட் எதுவுமே இல்ல. சரி, நெக்ஸ்ட் வந்து கிருஷ்ணரை பத்தி எடுத்துக்கலாம். இப்ப வந்து பரமாத்மாவை எடுத்துட்டு இருக்கேன். ரைட், இப்ப வந்து நம்ம வந்து Yes, ஃபர்ஸ்ட் மாதாஜி. பிரம்மனை எடுத்துட்டு இருக்கேன். ஓகே, பிரம்மன் வந்து நாங்க கையை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்பா. பிரம்மன் வந்து என்னன்னா, இப்போ வந்து பிரம்மனை பத்தி நான் பேச போறேன். பிரம்மனுக்கு சரீரம் இல்ல. சோ வெறும் பிரம்மனை நம்ம மெடிடேட் பண்ண முடியுமா? பிரம்மனை உருவம் எடுத்து பண்ண முடியாது மாதாஜி. பண்ண முடியாது. 0. சரி, மெடிடேட் பண்றதால லாபம் இருக்கா? இல்ல இல்ல மாதாஜி. ஒரு லெவலுக்கு லாபம் இருக்கும். ஒரு half பாயிண்ட் கொடுத்துக்கலாம். அட்லீஸ்ட் பிரம்மஜோதியாவது போக முடியும். ஓகே, ஏதோ ஒரு லாபம் இருக்கு. சோ ரைட், half ஆகுது. இப்போ நெக்ஸ்ட் பரமாத்மாக்கு போலாம்.
மேல நம்மளால மெடிடேட் பண்ண முடியுமா? உள்ள இருக்கிற பரமாத்மாவை வச்சு பண்ணலாமே பண்ண முடியும் பண்ணலாம். மாதாஜி. பண்ணலாமே பண்ணலாம். எப்படி பண்ணுவீங்க? பரமாத்மாவை நம்ம உள்ள இருக்கிற மைண்ட்ல வச்சுக்கிட்டு பண்ண பரமாத்மாவை வேண்டியதுதான். நினைச்சு நம்ம பரமாத்மாவை மைண்ட்ல வச்சுக்கிறது இல்ல பண்றது மாதாஜி, உள்ள பரமாத்மா இருக்கிற பரமாத்மாவை வந்து நம்ம பார்க்க முடியாது. ரொம்ப நாளில தான் உணர முடியும் மாதாஜி. உள்ள இருக்கிற பரமாத்மா நம்ம அந்த ஜடையத்துல நம்மளால இருக்கிறதால பண்ண முடியாது. பரமாத்மா உள்ள பெனிஃபிட் உணர இருக்கா? முடியாது பெனிஃபிட் மாதாஜி. இருக்கு. ரைட். பரமாத்மாவை நம்மளால மெடிடேட் பண்ண முடியாது. நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை நீங்க நினைக்கிறதுன்றது நீங்க நினைக்கிறது அந்த விக்கிரகம் மைண்ட்ல இருக்கிறது. ஆமா ஓகே, அதை வச்சு பரமாத்மாவோட பண்ணலாம். போட்டோவை நீங்க நினைக்கிறீங்க. தட் இஸ் நாட் பரமாத்மான்றது எப்படி இருக்கும்ன்ற ஒரு பிக்சர் ஜோதி அந்த ஜோதியை இது பண்ணலாம். ஜோதியில இருந்து நமக்கு கொஞ்சம் ஞானம் கிடைக்கும்ல மாதாஜி, கொஞ்சம் அவரோட ஞானம் கிடைக்கலாம். அதனால தான் பெனிஃபிட் கிடைக்கும். ஒரு மார்க் கொடுத்துட்டேன். இப்போ கிருஷ்ணரை மெடிடேட் பண்றது நம்மளால கிருஷ்ணரை மெடிடேட் பண்ண முடியுமா? முடியும் மாதாஜி. முடியும், பண்றோமே டெய்லி. இப்படி நான் சொல்றேன். ஸ்ரீரங்கம் என்ன ஞாபகம் வருது உங்களுக்கு? அப்படியே பக்கத்துல விஷ்ணு தான் ஞாபகம் வருது. பெருமாள் தாயார் கையில தலை தாங்கிட்டு படுத்திருக்க விஷ்ணு தான். ஸ்ரீரங்க பெருமாளும் தாயாருமா. ஸ்ரீரங்கநாதர். இப்போ இங்க இருந்து நம்ம மைண்ட் எவ்வளவு ஃபாஸ்டா போயிருக்கேன்னா நீங்க எல்லாருமே இப்படி நான் சொல்றதுக்குள்ள நீங்க ஸ்ரீரங்கம் போயிட்டீங்க. தட் இஸ் வை மைண்ட் இஸ் ஃபாஸ்டர் தேன் தி ஏர். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம போறோம் என்ன அப்படின்னா ஸ்ரீரங்கத்தை ஒரு சைடுல வைக்கலாம். திருப்பதி ஞாபகம் வருதா? கோபாலம் ஞாபகம் வருது. வெங்கடேச பெருமாள். நான் பாலாஜி சொல்ற ஸ்பீட் எஸ் நோ வருதா இல்லையா? பெருமாள்களே அவரோட சக்தி எல்லாமே ஞாபகம் வருது. வந்துச்சா இல்லையா ஞாபகம்? வந்துச்சு மாதாஜி. ஓகே, உடுப்பி கிருஷ்ணா, ஓகே. எஸ் மாதாஜி. எஸ் குருவாயூரப்பன், மாதாஜி. குருவாயூரப்பன், எஸ் மாதாஜி. Yes, Mataji. ராதாகிருஷ்ணா, ராசா டான்ஸ், குருவாயூர்ல சிரிப்பு இதுல சித்திரலேகா மாதாஜி, Yes, சித்திரலேகா மாதாஜி, அப்சல்யூட் சைலன்ஸ். நீங்க கேட்கணும், மத்தவங்க கேட்கறத சொல்லிட்டு எஸ் நோண்டி சொல்லுங்க. இல்லனா நீங்க பேசுனீங்கன்னா அவங்க எல்லாம் டைவர்ட் ஆயிடுவாங்க. சோ குருவாயூரப்பன், எஸ் மாதாஜி. Yes, Mataji. ரைட். துவாரகா கிருஷ்ணர், எஸ் எஸ் மாதாஜி. மாதாஜி. பிருந்தாவன் கிருஷ்ணர், ஓகே. எஸ் மாதாஜி. மாயாப்பூர் கிருஷ்ணர், எஸ் மாதாஜி. நம்ம இஸ்கான் மங்களூரு எஸ் மாதாஜி. கிருஷ்ணரோட பார்த்த சாரதி. ஓகே. Yes, எஸ் மாதாஜி. இப்ப எல்லாம் பாத்தீங்களா ஒரு ஒரு கண்ணுல இங்கேயே உட்காந்துட்டு ஆமா மாதாஜி. ஆமா. அந்த உருவம் வந்து போகும் கண்மாடி. வந்து போச்சா? சோ அப்ப மெடிடேஷன் முடியுது. எஸ் ஆர் நோ? எஸ் மாதாஜி. எஸ் எஸ் ஒன் மார்க் கொடுத்துடலாமா கிருஷ்ணருக்கு? எஸ் மாதாஜி. இப்போ நெக்ஸ்ட் அவரா மெடிடேட் பண்றதால ஏதாவது லாபம் இருக்கா? எஸ் மாதாஜி. Yes, இப்ப இது- Mataji. மனசு Yes, உடம்பு மாதாஜி. எல்லாமே சுத்தமா இருக்கு. ஆமா. இதுல சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம இங்க உட்கார கூடாது. ஒன்றி போறது, ஒன்றி போறது. வந்து கவலைகள் மறக்குது எல்லாம் செய்யும். ஸ்கிரீன் தெரியுதா நம்ம உங்க எல்லாருக்கும்? தெரியுது மாதாஜி. சோ நம்மள மெடிடேட் பண்ணாலும் வருது 1 to 0. நம்ம உடம்ப பத்தி நினைச்சா ஆனா லாபம் எதுவுமே இல்ல. முடியுது ஆனா நோ யூஸ். கிருஷ்ணரோட உடம்புன்னு சொல்லக்கூடாது, சச்சிதானந்தா விக்கிரகா. பட் நம்மளுக்கு புரிஞ்ச பாஷையினால நான் கிருஷ்ணரோட உடம்புன்னு சொல்றேன். இத வந்து பீகாக்னு வச்சுக்கோங்க. என்னோட டிராயிங் அவ்வளவுதான். இவர் தான் கிருஷ்ணரு. கிருஷ்ணரை வந்து வழிபடுறதால என்ன லாபமும் ஒண்ணு. அட் த சேம் டைம் மெடிடேட் பண்றதால என்ன ஆகுது, அவரும் நம்மளால மெடிடேட் பண்ண முடியுது. இப்போ நீங்க எல்லாம் அப்படியே ஃபுல் நார்த் இந்தியா, சவுத் இந்தியா கிருஷ்ணர் டூர் அடிச்சிருக்கீங்க. யாராலுமே அவ்வளவு ஸ்பீடா பண்ண முடியாது. அப்பனா இட் இஸ் பாசிபிள் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த ஸ்கிரீன் போட்டேன். தேர்ஃபோர் இப்போ நான் சொல்ல வேணாம், நீங்களே சொல்வீங்க உருவ வழிபாடு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுக்கு. நான் அதான் சொன்னேன். ஐ டோன்ட் ஹேவ் டு டெல். நீங்களே அந்த 3.16ல ஆட்டோமேட்டிக்கா அவர் வெளியும் இருக்காரு, உள்ளியும் இருக்காரு. ஏன் வெளியிலும் இருக்காரு, உள்ளியும் இருக்காருன்னா உள்ள பரமாத்மாவா இருக்காரு. இப்போ நீங்க பேசினோடனே வெளியில எல்லா அச்ச விக்கிரமாவும் இருக்காரு. மூவ் ஆறாரு, மூவ் ஆகல, உட்கார்ந்துருந்தும் இருக்காரு, பக்கத்துலயும் இருக்காரு, இப்போ தூரத்துல இருக்கீங்க, பக்கத்துலயும் இருக்கீங்க அப்படின்னு. ரைட். சோ கிளியரா தெரியும். சோ இது எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபை பண்றதால இப்போ யாராவது கேட்டாங்கன்னா why should we worship the form of the Lord னா இந்த டிராயிங் போடுங்க. இது ஆர்கியூவே பண்ண முடியாது. there is a scientific reason why it is. என்னால வேற சாய்ஸே இல்ல. நீங்களும் சரி, பக்கத்துல இருக்க சரி, நான் மேத்தமேட்டிக்ஸ் யூஸ் பண்ணி தான் நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். So mathematically also you can pray the God, only the form of God தான் நம்மளால முடியும். இது நீங்களும் ஒத்துக்கிட்டீங்க, நானும் ஒத்துக்கிட்டீங்க, அந்த 5 வயசு குழந்தையும் ஒத்துக்கும். ரைட். மேக்ஸ்ன்னு ஒத்துக்கலன்னா வேற ஏதாவது ஒரு லாஜிக்ல ஒத்துக்கும். ஸோ பேசிக்கலி இத நான் உங்களுக்கு சொல்லணுன்றதால தான் இந்த கேமே விளையாடினேன். ஸோ அதனால வின்னர் யாரு? வின்னர் யாரு? கிருஷ்ணர். அப்பா தேங்க்யூ. ஸோ கிருஷ்ணரை வழிபாடு. ஸோ அதெல்லாம் கூட லாபமான லாபம் இருக்கு. ஆனா நம்மளால முடியுமானா முடியாது. யாரோ ஒருத்தர் பண்றதை பத்தி பேசாதீங்க. மாதாஜி அந்த பரம அம்சா பண்ணாரு, இந்த பரம, நம்ம எல்லாம் பரம இம்சா, அம்சா எல்லாம் இல்ல, நம்ம வந்து இம்சா. அதனால நம்மளால வந்து கண்டிப்பா மெடிடேட் பண்றதே கஷ்டம். இதுல இந்த மாதிரி மெடிடேட் பண்ணவே முடியாது. அப்புறம் ஒரு விஷயம் நான் சொல்லல, யூ வில் கெட் 5 marks ஃபார் கீப்பிங் த வீடியோ ஆன்.
இது பார்ட் ஆஃப் த பக்தி வைப் ஆஃப் இது. ஸோ எல்லாருமே வீடியோ ஆன் பண்ணி வைக்கணும். ஆக்சுவலி இட்ஸ் மேண்டேட். சரியா? ஸோ அதனால தயவு செஞ்சு வீடியோ ஆன் பண்ணுங்க. 5 மினிட்ஸ் மேக்கப்புக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து 17th போறோம். வெரி சிமிலர் டு 14th. அதாவது அன்டிவைடட் அப்படின்னு. அதாவது வந்து பரமாத்மான்றது எப்படின்னா அவர் சூப்பர் ஹீரோ. அவர் ஒண்ணு. உங்க மனசுல இருக்கிற பரமாத்மா இஸ் ஆல்சோ ஈக்குவல் டு என் மனசுல இருக்கிற பரமாத்மா. நான் இறந்தப்போ கனவுல கூட என்னடி பிரபு சொல்றாரு, நான் கனவுல உடம்பு விட்டு வெளில போனாலும் பரமாத்மாவும் கூட வருமா, ஏன்னா மிஸ் ஆயிட போறோம். அந்த லெவலுக்கு பரமாத்மா இஸ் வெரி கன்சர்ன் அப்படின்றது. ஸோ அதை தான் நம்ம பார்க்குறோம். 17th யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஸ்லோகம் 17. அவிபக்தம் ச பூதேஷு விபக்தம் இவ ச ஸ்திதம் பூத பர்த்தருச்ச தக்ஞேயம் கிருஷ்ணோ பிரபவிஷ்ணு ச. எல்லா உயிர்களும் இடையே பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும் அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். அவர் ஒருவராகவே இருக்கின்றார். அவரே எல்லா உயிர் வாழிகளையும் காப்பவர் என்ற போதிலும் அழிப்பவரும் விருத்தி செய்பவரும் அவரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இது வந்து நிறைய இடத்துல இருக்கு. இன்ஃபேக்ட் பகவத்கீதா 11th சாப்டர்ல ஃபர்ஸ்ட் வேர்ஸ்ல கூட சொல்லியிருக்கு, ரைட்? கால ரூபால வருவாரு அப்படின்னு. ஸோ அங்க ஒண்ணு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மத்ய புராணத்தையும் சொல்லியிருக்காங்க. சூரியன் நம்ம தலையில இருக்கிறது ஒரு சூரியன், ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணதா. ஆனா நம்மளுக்கு நிறைய எல்லாருக்குமே தெரியுது. அதே மாதிரி பரமாத்மான்றவர் ஒருவர் தான். பட் இட் லுக்ஸ் அஸ் இஃப் இஸ் டிவைடட் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் எப்பவுமே. அதனால பிரம்மன் அப்படின்றது வந்து எல்லா லிவிங் என்டிட்டிஸும் வருது, ரைட்? ஆனா அங்க இருந்துதான் பிறக்கிறாரு அப்படின்னு, லிவிங் நான் லிவிங் எல்லாமே. ஆனா பரபிரம்மன்ன்றது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மா. எல்லார் மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவும் சேம் பரமாத்மா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ மகாவிஷ்ணு ஒரு பிரப விஷ்ணு எப்படி வேணா சொல்லலாம். அவர் வந்து கிரியேஷன் வருது இல்லையா, அப்ப வந்து ப்ரொடக்ஷன் ரோல் எடுக்கிறார், பிரம்மா எடுக்கிறார். ஸோ நிறைய ஜீவாத்மகள் வருது. அட் த சேம் டைம் பௌதிக உலகமான இந்த மெட்டீரியல் வேர்ல்டும் வருது. அதுதான் எஃபெக்ட். காசுன்னா கிருஷ்ணருக்கு காசு எதுவுமே இல்லை. பட் கிருஷ்ணரால காஸ் ஆன ஒரு ரிசல்ட் வந்து இஸ் எஃபெக்ட். அதுதான் பிரதான. ஜீவாத்மா இஸ் அ எஃபெக்ட் ஆஃப் த வேர்ல்ட். அதனால இந்த லிவிங் பீயிங் எல்லாம் ப்ரொடெக்ட் பண்றது, நான் லிவிங்கையும் ப்ரொடெக்ட் பண்றது கிருஷ்ணர் தான். அதனால தான் அவர் பேரு பூத பிருத் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரளய காலம், அழியிற காலம், கிரியேஷன் இஸ் கால் கல்பா. பிரளயா அப்படின்றது டிஸ்ட்ரக்ஷன். அப்படி டிஸ்ட்ரக்ஷன் இஸ் ஆல்சோ கால் காலா. இந்த டைம்ல வந்து கிருஷ்ணர் வந்து எடுக்கிறாரு. பட் ஓவரால் காலால கூட நம்மள அழிக்கல. நம்ம ஜீவாக்கள் எல்லாம் அவரோட வயிறுல போய் இருக்கும். ஸோ பேசிக்கலி எல்லா ரோல்ஸுமே அவர் தான் பிளே பண்றாரு. ஸோ அவர் எல்லா டைம்லுமே சிங்கிள் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்த வருஷம் என்ன பார்க்க போறோம்னா பரமாத்மா, ரைட்? அவர் தான் வந்து எல்லா நாலேஜ்க்கும் அவர் தான் ரெஸ்பான்சிபிள் எப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நீங்க ஸ்லோகமும் டிரான்ஸ்லேஷனும் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேங்க மாதாஜி. ஜோதிஷாம் அபிஜாத் ஜோதிஷ் தமசக பரம் உச்சதே ஞானம் நேயம் ஞான கம்யம் ஸ்ருதி சர்வச விஷ்டிதம். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்தில் வீற்றுள்ளார். ஹரிகிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். ஸோ பேசிக்லி அவர் தான் சோர்ஸ் ஆஃப் லைட் அப்படின்னு சொல்றாரு. இது பாத்தீங்கன்னா நச்சே பாஷயத்தே சூரியோ ந சசங்கோ ந பாவக தத்கத்வா நானிவர் தந்தே தத்தாமம் பரமம் பவான். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல லைட் இல்ல, சந்திரன் இல்ல, மூன் இல்ல, எப்படி போவோம்? செல்ஃப் இலுமினேட்டிங் மாதாஜி. எக்ஸலன்ட். செல்ஃப் இலுமினேட்டிங். அதனால்தான் நீங்க பாத்தீங்கன்னா ஈஷோபனிஷத்துல 15th ஸ்லோகா நான் சொன்ன ஃபர்ஸ்ட் நச்சே பாஷயத்தே சூர்யா வந்து பாகவதம்ல பகவத்கீதால 15.7. இப்போ வந்து நம்ம 15th ஸ்லோகா ஆஃப் ஈஷோபனிஷத்துல வந்து சொல்லுவாங்க, இரண்மயேன பாத்ரேன சத்யஸ்யாபிலிதம் முகன் தஷ்வன் பூஷண பாவ்ரின்யூ தஷ்ய சர்வான பாஷஸ். பேசிக்கலி என்னன்னா இரண்மயேன பாத்ரேனா, இரண்மயேன பாத்திரம் அப்படின்றது வந்து அந்த எஃபல்ஜன்ஸ், ரைட்? அதை தயவு செஞ்சு மூவ் பண்ணு, ரைட்? பிலித்தம் முகம், உன்னோட முகம் எனக்கு தெரியல, சோ ப்ளீஸ் மூவ், ஷோ மீ யுவர் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் சொல்லுவாங்க? யார் சொல்லுவாங்க? இரண்மயேன அர்ஜுன மாதாஜி. இல்ல ஈஷோபனிஷத் அர்ஜுனர் ரூப கோஸ்வாமி மாதாஜி. எழுதினது அது. பட் நான் சொன்னது இரண்மயன் ஈஷோபனிஷத் பத்தி சொல்ல. நான் வந்து அது என்னன்னா டிவோட்டி சொல்லுவாங்க.
எனக்கு உன் முகத்தை காட்டு, ப்ளீஸ் ஷோ யோர் ஃபேஸ், மற்றதெல்லாம் வைப் பண்ணு அப்படின்னு, ரைட்? ஸோ என்னன்னா அப்போ பிரம்மஜோதி அவ்வளோ இம்பார்ட்டன்ட்டே இல்லை. ஸோ பேசிக்கலி கிருஷ்ணர் இஸ் த லைட் ஃபார் எவ்ரி ஒன். இப்போ வர்ற சன்னுக்கு லைட் அவர் தான், மூனுக்கு லைட் அவர், ஸ்டார் லைட் அவர் தான். நம்ம பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோல செகண்ட் செட் ஆஃப் இது, அதாவது ஐ திங்க் 11th சாப்டர்ல வந்து துவாரகா வாசிஸ் வந்து இவரை பார்க்கறச்சே சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு. அனாலஜி ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லுவாங்க. இது நான் காலையில சொல்லியிருக்கேன். அவரோட மேல தூக்கி இருக்கிற அம்பரலா வந்து இட் வில் பி லைக் த சன். ஓகே, அது ஒன்றும் இல்லாம அவர் வந்து போடுற அவங்க மேல இருந்து தூர பூக்கள் வில் பி லைக் ஸ்டார்ஸ். அவரோட பேண்ட் பீதாம்பர வஸ்து வந்து எப்படி இருக்குன்னா லைட்னிங் மாதிரி இருக்கு. அவரோட கார்லன் வந்து ரெயின்போ மாதிரி இருக்கு. அண்ட் அவரோட லுக்கே எப்படி இருக்குன்னா ஷாம சுந்தர கிளவுட் மாதிரி இருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஸோ இதுதான் அவரோட பியூட்டின்னு ஒரு அனாலஜி வரும். இது வந்து அது ஒன்றும் இல்லாம இங்கேயும் சொல்லியிருப்பாங்க. எங்க பிரம்ம சமிதால பிரம்மாவும் சொல்லியிருக்காரு. அவரோட கண்கள் வந்து ஒன்னு சந்திரன், ஒரு சூரியன். ஏகோ பசௌர சேதம் ஜெகதண்ட கோட்டம், ரைட்? எக்ஸ்ட்ராக்ட் துரஸ்தி ஜெகதண்ட சயாய அந்த அந்தாந்தரசம் அவர் கிரியேட் பண்றாருன்னு ஒண்ணு. இன்னொன்னு ஏகோ எக்ஷக் துரேஷ சகலா கிரகா நாம் ராஜா சமஸ்த சுரமூர்த்தி ரசேஷ தேஜாக எஸ்யா நயா பிரமதி சம்பிருத்த காலச்சக்கரம். அவர் தான் காலச்சக்கரம். ஸோ பேசிக்கலி சன் ஒன்று, மூணு ஒன்று. ரெண்டாவது காலச்சக்கரம், நம்ம படிச்சோம்ல காலம், அவர் தான் அப்படின்னு. ஸோ அவர் தான் சோர்ஸ் ஆஃப் லைட் ஃபார் எவ்ரி திங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் இருக்கிறதால அவர் கிங்டம்க்கு பிரம்மஜோதி ஆட்டோமேட்டிக் செல்ஃப் எஃபல்ஜென்ஸ் அவங்க சொன்ன மாதிரி வேர்டு. அதாவது அதனால தேவையே இல்லை. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நடக்கிறச்சே லைட் ஸ்விட்ச் எல்லாம் ஆன் பண்ணலாம், டக்குன்னு இப்படி வருது, ரைட்? இப்ப வந்து என்ன சென்சார் அப்படின்னு, அந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து ஆட்டோ சென்சார் வச்சிருக்காரு, ஆட்டோமேட்டிக்கா லைட் வந்துடும். அதனால ஆத்மா வந்து தமஸ்ன்ற குணத்துக்கு அப்பாற்பட்டவர், ரைட்? அவர் அன்மேனிஃபெஸ்டட் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம பேசிக்கலி 3 குணம் அவரை அஃபெக்ட் ஆகாது. தூரமா உலகத்துல இருந்தாலும் நம்மள இந்த இருள் உலகத்துல இருந்து லிபரேட் பண்றதுக்கு அவருக்கு டேலண்ட் இருக்கு. இதுதான் 10th சாப்டர் பகவத்கீதால பாத்தீங்கன்னா கிளியரா 8, 9, 10, 11 நம்மளோட 4 மெயின் சதுர் ஸ்லோகம்ல இருக்குங்கன்னா என்ன சொல்றாங்க அங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்து ஞான தீபேன பாஷதா, அவர் ஞான தீபத்தை உள்ள இருந்து லைட் பண்றாரு. அது அந்த டேலண்ட் எப்படி இருக்கு? அவர் ஆல்ரெடி செல்ஃப் எஃபல்ஜென்ட் இருக்கிறதால அவரால் நம்ம மனசுக்குள்ள இருக்கிறது குட்டி லைட், அது எவ்வளவு மூளைக்கு அவர் ஈஸியா பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சோ எல்லாமே கிளியரா என்ன சொல்றது, அவரை தெரிஞ்சா நம்ம ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி, ரைட்? நம்ம வேதங்கள்ல அவரை தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் தான் வேதங்களே இருக்கு. இல்லைன்னா வேசு சர்வசிய சாகம் நிதி சந்நிவிஸ்தோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போஹானம்ஷ வேதேஷ சர்வேர் அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத வித்தேவ சாகம். ஸோ பேசிக்கலி சர்வஸ் இது சன்னிவிஸ்தோ மத்த ஸ்மிருதி ஞானம், மெமரி, இன்டெலிஜென்ஸ், மறட்டு எல்லாம் கொடுக்கறது அவர்தால் தான். வேதாந்த கிருத் அவர் கம்போசர் ஆஃப் வேதாஸ், நோயர் ஆஃப் வேதாஸ், அண்ட் டு நோ அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வேதங்களே இருக்கு அப்படின்னு. ஆனா என்ன, அவர் வந்து ஆத்மாவை பத்தி டிஃப்ரெண்ட் இருக்கு. ஏன்னா 2 நோயர்ஸ் இருக்காங்க, நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறது நம்மளே இருக்கும், அவன் லோக்கலைஸ். ஆனா பரமாத்மா வந்து அவரை பத்தி தெரியும், ஆல்ரெடி படிச்சிருக்கோம், அதேதான் ரிப்பீட். அதனால ஹி இஸ் அ மாஸ்டர் ஆஃப் எவ்ரி திங் அப்படின்னு. ஸோ நம்ம வந்து சோல் பத்தி, அதாவது சூப்பர் சோல் பத்தி பார்த்தா இது வரைக்கும் பார்த்தது என்ன, 14th இருந்து 18th வரைக்கும். இதுதான் நேயம். நாலேஜ் அபவுட் த்ரீ திங்ஸ் இஸ் நேயம். இதுக்கு தான் கன்க்ளூஷன். அது என்ன, ஒண்ணு வந்து அபவுட் தி வாட் இஸ் நாலேஜ் அப்படின்னா, ஒண்ணு வந்து நம்ம பௌதிகம் மெட்டீரியல் பத்தி தெரிஞ்சுக்கிறது, ஜீவாத்மான சோல் பத்தி தெரிஞ்சுக்கிறது, ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜா இருக்கிறத பரமாத்மா பத்தி தெரிஞ்சுக்கிறது. ஸோ அல்டிமேட்லி பரமாத்மா பத்தி ஹையஸ்ட் நாலேஜ், ரைட்? இந்த 3 சேர்த்துதான் பேக்கேஜ் டி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், ரைட்? ஸோ அவர் கை, லெக்ஸ் எல்லாம் ஆல் ப்ரொவைடிங், அவர் தான் ஒரிஜினல் சோர்ஸ் ஆஃப் ஆல் சோர்சஸ். அவர் வந்து பௌதிகத்துல இருந்தாலும் நிர்குணசாரி, ரைட்? அவருக்கு வந்து நிர்ரூபம், ஆனா ரூபம் இல்லைன்னு அர்த்தம் இல்ல, பௌதிக ரூபம் இல்ல. அதனால அந்த மோட்ஸுக்கு அப்பாற்பட்டவர். வெளியில இருந்தாலும் உள்ள எல்லாம் அச்சிந்த பேதா பிலாசபி, எல்லாம் கான்ட்ரடிக்டரி. டிவைடட் அப்படின்னா கட் பண்றோமா, இல்ல, பட் அன்டிவைடட். எல்லார் மனசுலயும் இருக்காரு, அப்ப டிவைடடா? இல்ல, அவர் வந்து அன்டிவைடட். அவர் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றாரு. ஆனா எப்படி இருக்காரு, ஆனா டைரக்டா இல்ல, அதாவது அவர் மெயின்டைன் பண்றாரு, பட் ஹி இஸ் நாட் டூயிங் எவ்ரி திங் டைரக்ட்லி, ரைட்? அவரு மனுஷனை பேசிக்கலி எல்லாருக்கும் கிங், அவர் தான் சூப்பர் கிங்னா இவர் எல்லாம் எம்ப்ளாய் பண்ணியிருக்காரு, டெமிகாட்ஸ் எல்லாம் வச்சு அவர் பாத்துக்கிறாரு. ஸோ அவர் தான் எல்லார் மனசுலயும் இருக்காரு, அண்ட் ஹி இஸ் சோர்ஸ் ஆஃப் ஆல் நாலேஜ். ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சேத்ரக்னா யாரு அப்படின்றது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஒரு குயிக் ரிவிஷன் பார்த்தோம்னா, அவர் வந்து என்ன, 2 சேத்ரகனா ஒரு மினி. யார் அது சேத்ரக்னா? நோயர் ஆஃப் த பாடி யாரு? களத்தை அறிபவன் பரமாத்மா மாதாஜி. பரமாத்மா பரமாத்மா வந்து சூப்பர் நோயர், நம்ம ஆத்மா ஜீவாத்மால இருக்கிற நம்ம தான் மாதாஜி. ரெண்டுமே
மினி நோயர் நம்ம ஜீவாத்மால மினி இருக்கு, நோயர் நம்ம சூப்பர் சூப்பர் நோயர் பரமாத்மா. பரமாத்மா. அதுதான் வந்து க்ஷேத்ரஜ்ஞா அப்படின்றத நம்ம 13.3ல பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட் 13.23ல வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ பரமாத்மாவோட ரோல் தான் என்ன? அவர் சூப்பர் என்ஜாயரா என்ன பண்றாரு அப்படின்றத நம்ம 23 வர வரைக்கும் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து 18th முடிச்சீங்க நீங்க? ஆமா 18th முடிச்சோம், 19th முடிக்கணும், ஆரம்பிக்கணும். 19 படிக்கணும் அது. ஓகே. ஸோ பேசிக்கலி நோ ப்ராப்ளம். ஸோ நம்ம 19 படிக்கணும். ஸோ 18th ஒரு வேர்ட் வருது, ரைட்? ஞானம் நேயம்னா என்ன நாலேஜ்ன்றது தெரிஞ்சுக்கணும். இந்த மூணுமே நாலேஜ்னு நான் சொன்னேன். பட் டாப் மோஸ்ட் நாலேஜ்ன்றது கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதா. சோ இதுதான் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நோயிங் த குவாலிட்டி, அவர் ரூபம், அவர் ஃபார்ம், அவர் குணங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிறது தான் அல்டிமேட். ஏன் நம்மளை பத்தி தெரிஞ்சுக்க கூடாது? இப்போ நம்மளை பத்தி மெடிடேட் பண்ணா என்னன்னு அதுக்கு தான் நான் காட்டினேன் அந்த கேம். நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணினோம், எதுக்காக இங்க வந்தோங்கிறது வேணா அத்தனை வரைக்கும் தான் தெரிஞ்சுக்கணும். வெரி நைஸ். நம்ம ஏன் பண்ணோம், நம்ம ஏன் இதுக்கு வந்தோம், ஹூ ஆர் வி அப்படினாலே செல்ஃப் ரியலைசேஷன். மறுபடியும் ஆண்டவனுக்கு கனெக்ட் பண்ணா அங்க போவோம். அதுதான் நாலேஜ். வெரி பியூட்டிஃபுல்லி சொன்னீங்க சித்திரலேகா மாதாஜி. ஆனா இது தெரிஞ்சுக்காம நான் என்ன பத்தி தெரிஞ்சுக்கிறேன், ஐ வாண்ட் டு வேர் திஸ் ரெட் லிப்ஸ்டிக், திஸ் பிங்க் லிப்ஸ்டிக் சூட்ஸ் மீ, திஸ் டைமண்ட் இயரிங் லுக்ஸ் அமேசிங் ஆன் மீ, அண்ட் தட் ப்ளூ கலர் பாய் அப்படின்னா இப்போ 70 வயசுக்கு மேல நீங்க இதெல்லாம் சொல்லுங்க, ஒன்னும் பிடிக்கல. 70 வயசா 60 வயசான்றது முக்கியம் இல்ல. அது ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் தோணல. So basically நீங்க சொல்றது என்னன்னா, you got into வைராகியம் because of age factor. நான் ஏஜ் ஃபேக்டரே இதுல இல்ல. எத்தனை பேரு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க at the age of 80 and 90 they still come for telling that face lift. மறந்துட்டேன். We are also doing that. No? Thank you Mataji. So everything. No, so that is that. So that is what that is not the important for life. ஸோ பேசிக்லி அதுலயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா இங்க உட்காந்து கிளாஸ் கேட்கவும் உங்களால முடியாது, என்னால வந்து கிளாஸ் பண்ணவும் முடியாது. எதுக்குன்னா the point is what is the most important thing in life. ஏன்னா நம்மளை பத்தி மெடிடேட் பண்ணோம்னா 1,0 நம்ம பண்ண முடியும், ஆனா ரிசல்ட் 0. ஆனா கிருஷ்ணரை பத்தி மெடிடேட் பண்ணா எஸ் பாசிபிள், இஃப் யூ டூ த ஃபார்ம் ரிசல்ட் வி வில் கெட் இன்டு லிபரேஷன். நம்ம போய் சேர்ந்துருவோம். இல்லைன்னா திரும்ப இங்கே தான் நம்ம சர்க்கிள் அடிச்சுட்டு வரணும். அது நம்மளுக்கு வேண்டாம். இங்க இருந்து ஜம்ப் பண்ணி அந்த உடம்பு இந்த உடம்பு அந்த உடம்பு வந்துட்டே இருக்கும். பர்பஸ் இஸ் டிஃபீட்டட். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து வெரி கிளியர்லி ஞான கம்யம் அப்படின்னா ப்ராசஸ் ஆஃப் அட்டெய்னிங் த நாலேஜ். அடக்கமா இருக்கணும். அதாவது அடக்கமா இருக்கணும்னா ப்ரைடே இருக்கக்கூடாது. ஒரே ஒரு வார்த்தை, இட்ஸ் a part of யக்ன பிரச்சனை ஆல்சோ. யக்னர் வந்து எத்தனை கொஸ்டின் கேட்டாரு யுதிஷ்டருக்கு? 134 क्वेश्चन माताजी. 108. நோ, 134. 124 கொஸ்டின்ஸ் கேட்டாரு. இது ஏன் நான் கேட்டேன்னா காலையில கூட கேட்டேன், ஹூ இஸ் த ஹீரோ இன் பகவத்கீதா? युधिष्ठिर महाराज. கிருஷ்ணர் நோ, கிருஷ்ணர். பகவத்கீதாவோட ஹீரோ வந்து கிருஷ்ணர். அவர் சூப்பர் ஹீரோ. அவருக்கு இன்க்ளூட் பண்ணா யாருமே வரமாட்டாங்க. சோ யாராவது வந்து அதாவது பிருந்தாவன்ல எல்லாருக்கும் வந்து பையன் பொண்ணு தேடுறதுக்கு வந்து ரொம்ப, பொண்ணுக்கு பையன் தேடுறதுக்குள்ள, அதாவது பொண்களுக்கு பையன் கிடைச்சதோ இல்லையோ அது பக்கத்துல வைங்க, ஆனா பசங்களுக்கு பொண்ணு கிடைக்கவே இல்லையா. ஏன்னா எல்லாருமே வந்து அந்த பெஞ்ச் மார்க் வந்து he should be like கிருஷ்ணர், we want கிருஷ்ணர். யாருக்குமே கிடைக்காத. அப்ப வந்து ஒரே ஒரு லேடி வந்து, ஒரே ஒரு பொண்ணு வந்து ஒருத்தர் கிடைச்சிச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அவங்க வந்து கூட்டிட்டு வந்து, நான் செய்யணுமானா நீ எந்த வேலையுமே செய்ய வேணாம், ஒரே ஒரு ஹெல்ப் ஒண்டி பண்ணு அப்படின்னு. அந்த மாட்டு பொண்ணு ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஐ எம் ரெடி மதுரன்லா, டெல்மி. இப்படி எந்த மதுரன்லா இருப்பா அப்படின்னா, நீ வந்து என்ன பண்ணணும்னா நீ வந்து வெளியில பார்க்கவே கூடாது கிருஷ்ணரை அப்படின்னு இந்த ப்ராமிஸ் வாங்கிட்டா. ஏன்னா இன்னைக்கு நீ வந்து கிருஷ்ணரை பார்க்காததால யூஆர் மை டாட்டர் இன் லா. நீ கிருஷ்ணரை பார்த்தனா நீ யூ வில் பிகம் டாட்டர் இன் லா ஆஃப் யசோதா மை. அந்த டைம்ல கூட ரீமேரேஜ் எல்லாம் இருந்திருக்கான்னு என்ன கேட்டாங்க, எனக்கு தெரியாது. பட் இது அந்த இவங்க சொன்னாங்க. இது வந்து உண்மையான கதை என்னன்னா, மீராபாயோட ஆக்சுவல் கதை இதுதான். அவரோட புனர்ஜென்மத்தோட கதை என்னன்னா, ஒரு 2 minutes டீடூர் எடுக்கலாம். இப்போ மீராபாய் வந்து நம்ம வந்து இவ்வளோ டிவோட்டி ஆயிட்டாலே, இப்படி பண்ணாலே அப்படி பண்ணாலேன்றதெல்லாம் பக்கத்துல வைக்கலாம். இதுக்கு முன்னாடி நடந்த கதை என்னன்னா, மீராபாய் வந்து ஒரு நெய்பரிங் சிட்டில பிறந்தா வச்சுக்கோங்க, சிட்டியோ கண்ட்ரியோ ஸ்டேட்டோ பஞ்சாயத்தோ. அப்போ வந்து என்னன்னா, சின்ன வயசுல இருந்து அவளுக்கு கிருஷ்ணர்லாம் கான்டாக்டே இல்லை. இப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்க அம்மா வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவளும் சின்ன குழந்தை கல்யாணம் பண்ணிட்டு she was very rich girl. அதனால அவளை வந்து பெலிங் குயின் அன்வாங்க, பல்லக்குல தூக்கிட்டு போறாங்க. இப்போ வந்து பல்லக்குல கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி அம்மா சொல்றாங்க ஒண்ணு என்னன்னா, செல்லமே நீ என்ன பண்ற, நீ என்ன வேணா பண்ணு, யூ ஹேவ் அப்சல்யூட் ஃப்ரீடம். ஆனா அங்க வந்து there is one fellow, நம்ம எல்லாம் சொல்லுவோமே, டோன்ட் பி கேர்ஃபுல் வித் தட் பாய், அவன் கொஞ்சம் சரியில்லை, இஸ் லைக் அ பிளே பாய் அப்படின்னு.
அந்த மாதிரி அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஒரு பிளே பாய் இருக்கான், அந்த பேர் என்னமா, அவன் பேர் கூட நீ தெரிஞ்சுக்காத, அவன் பேர் சொன்னா கூட ரிஸ்க். ஏன்னா நம்ம கிருஷ்ணான்னு சொல்லிட்டா வந்துடுவாரு, ரைட்? அதனால இஸ் அ வெரி பிக் பிளே பாய். இஸ் நேம் இஸ் கிருஷ்ணா. ஆனா நீ சொல்லாத, ஏன்னா நீ வாயில சொன்னா கூட இல் கம் ஆஃப் இயர். அதனால அந்த லெவலுக்கு அவனுக்கு பவர்ஃபுல். அதனால நீ பெட்டர் பி கேர்ஃபுல் அப்படின்னு வார்னிங் எல்லாம் கொடுத்து அம்மா அனுப்புறாங்க. இவளும் வந்து ப்ராமிஸ் பண்ணா அம்மா கிட்ட. அம்மா மதர் ப்ராமிஸ், ஃபாதர் ப்ராமிஸ், கிராண்ட் மதர் ப்ராமிஸ், கிருஷ்ணான்ற அந்த அந்த பேரும் சொல்ல மாட்டேன், ஐ வில் நாட் see him or I will not interact with him. மம்மி காட் ப்ராமிஸ் எல்லாம் சொல்லிட்டா, காட் ப்ராமிஸ் தவிர எல்லாம் பண்ணிட்டா வச்சுக்கோங்க. பல்லக்குல கூட்டிட்டு போறாங்க. அந்த டைம் என்ன நடக்குதுன்னா நம்மளுக்கு தெரியும் இல்லையா, இப்படி நிக்கிறாரு, என்ன லீலா அது? ராசலீலால எப்படி நிக்கிறாரு? கோவர்த்தன மாதாஜி. கோவர்தன லீலா, கோவர்தன லீலால வந்து பின்னாடி உட்கார்ந்து இருக்காருல்ல, அதத்தான் பார்த்தேன். பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்க்க கூடாது, முன்னாடி இருக்கிற நான் என்ன பாருங்க. கோவர்தன் லீலால அவர் வந்து என்னன்னா, அன்னைக்கு வந்து மையோன்னு கொடிக்குது நம்மளுக்கு தெரியும். அன்னைக்கு ரெயின்ஸ் என்னன்னா, இந்திரர் வந்து டைம் ஆஃப் டெஸ்டினேஷன் தான் சம்பத்திகார் மழை அப்படின்னு அப்படி அழிக்கிறச்சே வர மழை வரக்கூடாது, வந்துச்சு. ஆனா யாருக்குமே வரி இல்லை, ஏன்னா எல்லாருமே அப்சல்யூட் ட்ரை. ஏன்னா அவ்வளவு பெரிய அம்பரலா அவர் ஓபன் பண்ணி வச்சிருக்காரு. இது ஒரு சைட்ல நடந்துட்டு இருக்கு. இப்போ தான் மீராபாய் வந்து சின்ன பொண்ணா, ப்ரீவியஸ் ஜென்மத்துல அவ பேர் என்னன்னு எனக்கு தெரியாது, அது அப்புறமா நான் சொல்றேன் தெரிஞ்சா. இல்லைன்னா நீங்க எல்லாம் கோலோகம் போறச்சே மீராபாயை மீட் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ தூக்கி வச்சுட்டு போற டைம் என்ன ஆச்சுன்னா, இடி மின்னல் எல்லாம் வர்ற அந்த பயத்துல தூக்கிட்டு போனவங்க எல்லாம் ஓடி போயிடுறாங்க. அந்த காலத்துல ஓடினாங்க, என்ன பண்றது? இந்த பொண்ணுக்கு ஒரே பயம். இறங்குறா அந்த பல்லக்குல இருந்து, அடியோ இடியோ மழையில இப்படி பாக்குறா. அந்த டைம் பாக்குறா அந்த ஹேண்ட்ஸம் ஃபெலோ, சோ கால் ஃபெலோ யாரு? பகவான் கிருஷ்ணர். எஸ், பட் அந்த ஃபெலோவோட பேர் தான் தெரியாதே. சி, உறவும் தெரியாது, டிஸ்கிரிப்ஷன் தெரியாது. அதனால அந்த ப்ராமிஸ் எல்லாம் வந்துட்டா. பார்த்துட்டு சொல்றா, இந்த மாதிரி மழையில எல்லாரும் உசுருக்கு பயப்படுறாங்க, கூட இருந்தவங்க வளர்த்தவங்க எல்லாருமே. ஆனா பயமே இல்லாம இவங்க பண்டகை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு சைட்ல டான்ஸ், ஒரு சைட்ல டிஸ்க், ஒரு சைட்ல சாப்பாடு, ஒரு சைட்ல கூத்து. இவர் பாட்டு குச்சியை வச்சுட்டு இப்படி நிக்கிறாரு, எல்லாரும் அங்க தை தக்கான்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்களே. இப்படியும் ஒரு லாபம்னா, அடுத்த ஜென்மத்துல நான் பிறந்தா இங்க இவர் இந்த பையனை ஞாபகம் வச்சுட்டுதாப்பா பிறக்கணும், இவரை தான் நான் நினைக்கணும், இப்படி ஒரு ஷெல்டர் எனக்கு வரணும், ஹஸ்பண்ட் எல்லாம் இல்லை, எனக்கு இப்படி வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே விட்டாங்களாம். இப்போ கிருஷ்ணரை பார்த்தா நேரா வைகுண்டம் போகணும் லாஜிக்கலி. ஆனா மீராபாய் ஏன் போல அப்படின்னா, ரெண்டு இருக்கு. அந்த காலேஜமாம் ஏவா ஸ்மரன் முக்தே கலேவரம், ரைட்? யக்ப்ரயாதி யமத் சர்வம் யாதி மாசேஸ சம்சய. ஓகே, என்ன நினைக்கிறோம் அது ஓகே. நெக்ஸ்ட் யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் தஜே அந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேயா சதா சத்பாவ பாவித. அதனால எப்பவுமே நினைவாரு, அதுவும் நினைக்கல. ஆனா கடைசி காலத்துல என்ன, she was only thinking of Krishna, though she did not know. அதுக்குதான் ரூபத்துக்கும் பவர் இருக்கு. பேர் தெரியாது, ஊர் தெரியாது, ஃபார்ம் தெரியாது, ஒன்னும் தெரியாது. ஆனா this is so great நினைச்சா, அந்த தாட்னாலதான் she was born as மீராபாய். பிறந்த க்ஷணத்துல இருந்து எடுக்கிற க்ஷணம் வரைக்கும் கண்டினியூஸ்லி நம்ம நினைக்கிறத அவர் நினைச்சிட்டே இருந்தான்னு. நடந்தது என்னன்னா, கூடயே கிருஷ்ணர் இருந்தாரு, he was giving her shelter. இதுதான் உண்மை. அதனால்தான் தண்ணியில கொலைக்க பட்சையும் இது பண்றச்சையும் இது நடந்துச்சு. இது அவ கேட்ட வரம். அப்போ நீங்க கேட்பீங்க, அச்சோ அவங்க அம்மா கொடுத்த ப்ராமிஸ் என்னாச்சு? அம்மாக்கு போன ஜென்மத்துல தானே கொடுத்தாங்க போன மாதாஜி. ஜென்மத்துல கொடுத்தா, ஆனா போன ஜென்மத்திலேயே டாவடிக்கிறாளே கிருஷ்ணரை. எல்லாம் மறந்து போயிடுது. ப்ராமிஸ் கீப் அப் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? எனக்கு அந்த ஆன்சர் எஸ் நோ தான். பண்ணணுமா பண்ணக்கூடாது? பண்ணணும், ப்ராமிஸ கீப் அப் பண்ணணும் மாதாஜி. பண்ணலையே அவ மீராபாய், அப்ப சாபம் தானே கொடுக்கணும். she should go to நரகம். நோ, மம்மி ப்ராமிஸ் கூட கீப் அப் பண்ணலையே. அது கிருஷ்ணரை பார்த்ததுனால கிருஷ்ணரே ப்ரொடெக்ஷனா வந்துட்டாரே அவருக்கு. கிருஷ்ணரை பார்த்த உடனே ப்ராமிஸ் கீப் அப் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? பண்ண வேண்டிய அவசியம் இல்ல மாதாஜி. தேங்க்யூ. சவை பும்சான் பரோதர்மோ அதோபக்திர் அதோக்ஷஜே அஹேதுகி அப்ரதியதா யதாத்மா சுப்ரசீததி. யயாத்மா சுப்ரசீதத்தில என்ன இருக்குன்னா, பரோதர்மம் கிருஷ்ணர் தான். மத்ததெல்லாம் என்ன, ப்ராமிஸ் எல்லாம் தூக்கி போடு, அதுதானே கிருஷ்ணர் சொல்வாரு. சர்வம் பரித்யாஜ மாம் ஏகம் சரணம் பாவம் பண்ணிருக்கா, ப்ராமிஸ் கீப் பண்ணது. பட் ஐ வில் டேக் கேர் யார், ஃபர்கெட் ஆல் தட். பட் நீ என்கிட்ட சரண்டர் ஆயிருக்க, அதானே பண்ணா. ப்ராமிஸ் ஆகுது, ஹீமிஸ் ஆகுது. அர்ஜுனர் வந்து இதுதான். இப்ப நிறைய பேர் கேட்பீங்க, ஓ how can you do that, it is not right, that is all wrong அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராங்க்கு நான் சொன்னேன்னா அப்போ கதையே பேசிட்டு நான் நெக்ஸ்ட் வர்ஸ்க்கே போறது இல்லை இப்பெல்லாம் உங்ககிட்ட பேசச்சே. இப்போ என்ன ஆகுதுன்னா,
அதுல எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ல ஒண்ணு என்னன்னா, எவ்ரிபடி வில் லைக் யூ இஃப் யூ டோன்ட் ஹேவ் ஒன் திங். அது என்ன? உங்ககிட்ட ஒண்ணு இல்லைன்னா எல்லாருக்குமே உன்னை பிடிக்கும். அது என்ன? அகங்காரமா மாதாஜி? எக்ஸலண்ட். அகங்காரம், ப்ரைட்லெஸ்னஸ், திமிரு இல்லைன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். ஞான கம்யம். ஸோ பேசிக்லி ப்ராசஸ் ஆஃப் அப்டேனிங் தட் நாலேஜ் வந்து என்னன்னா ப்ரைட்லெஸ்னஸ் இருக்கணும். அது இருந்தால் எவ்ரிபடி வில் லைக், இன்க்ளூடிங் யுவர் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், இன்க்ளூடிங் கிருஷ்ணா. அதுதான். அதனால வந்து அவர் சுப்ரீம் ஹார்ட் உட்காந்து ஹிருதய சர்வசிய விஷ்டித்தம் உட்காந்து அவர் சேத்தோதர்ப்பண மார்ஜனம் கிளீன் பண்றாரு, உள்ள இருக்காரு. அண்ட் ஆட்டோமேட்டிக்லி எவ்ரிபடி வில் லைக்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து 19th verse முடிச்சிட்டோம் இல்லையா? இல்ல மாதாஜி, படிக்கணும் மாதாஜி. படிக்கலையா? சரி, சந்தோஷம். நமஸ்காரம் ஆனா மாதாஜி. நீங்க ஹரே சொல்லிட்டீங்க, கிருஷ்ணா. அதுக்கு ஒரு செகண்ட், விவரங்கள்லாம் சொல்லிட்டீங்க. ஆனா 19th படிக்கலாம். நீங்க ஒரே ஒரு சொல்லிட்டீங்க. செகண்ட். என்ன பிரபு, நமஸ்காரம் என்ன மாதாஜி. பிரபு சொல்லு. நமஸ்காரம் மாதாஜி. நான் புதுசு இந்த யூனிட்ல என்ன அத்தியாயம் படிச்சிட்டு இருக்கோம் நம்ம? நீங்க புருஷனா கிருஷ்ணமூர்த்தி பிரபு, நீங்க பக்தி சாஸ்திரி கிளாஸ் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா? ஏற்கனவே ஒரு 5 years இருக்கேன் நான் இஸ்கான்ல. இப்போ வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு நினைச்சேன் நான். ஸோ ஐ ஆம் இது அட்டெண்டிங் திஸ் halfway through, it's 13th chapter in between. நீங்க ஒரு செகண்ட் இருங்க. நீங்க லெவல் இது 2ல 13th இருக்காங்க. chapter, பட் இது வந்து நீங்க லெவல் 1, லெவல் 2, லெவல் 3, லெவல் 4 எல்லாம் முடிச்சிட்டு வந்திருக்கீங்களா? ஸ்ட்ரெயிட்டா இங்க சாப்டர் முடிச்சிட்டு இல்ல வந்திருக்கீங்களா? 2-3 சாப்டர் 2-3 லெவல் பார்த்துருக்கேன். ஓகே, ஃபர்ஸ்ட் நோ லெவல் ப்ராப்ளம், செகண்ட் பார்த்து நோ சர்டிஃபிகேட்லாம் ப்ராப்ளம். வாங்கிட்டேன். அப்ப வந்து நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, உஷா மாதாஜி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க ஃபர்ஸ்ட் சாப்டர். இல்ல, அவர் மல்லிகா மாதாஜியோட ஸ்டூடெண்ட் அவரு. நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஒரே ஒரு செகண்ட். சித்திரலேகா மாதாஜி, தேங்க்யூ. கிருஷ்ணமூர்த்தி பிரபு, நீங்க என்ன பண்றீங்கன்னா, மல்லிகா மாதாஜி ஸ்டூடெண்ட்னா நீங்க லெவல் 2 முடிச்சிருப்பீங்க, கரெக்டா? 1 or 2. இப்போ வந்து நீங்க 16 ரவுண்ட் ஸ்டாண்ட் பண்றீங்களா? மத்த டீடைல் எல்லாம் நான் சொல்றேன். அப்ப எங்க, ஏன்னா இது வந்து இன்பிட்வீன் ஆல்ரெடி முடிச்சிட்டோம், முடிய போகுது. அதனால நான் வந்து உங்க கான்டாக்ட் நம்பர் வந்து நான் மோகன்தாஸ் பிரபுவோட நம்பர் சாட்ல யாருக்காவது தெரிஞ்சா போடுங்களேன். மோகன்தாஸ் பிரபு நம்பர். பிரபுஜியே இருக்காங்கன்னு நினைக்கிறேன் மாதாஜி. மோகன்தாஸ் பிரபு இல்ல, இன்னைக்கு வரல. வரலையா? வந்துட்டாங்க, அட்ரஸ் அவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. அட்ரஸ் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு போயிட்டாங்க போல. அட்டன் சொல்லி கொடுத்துட்டு போனாரு. சோ சரி அவரோட மாதாஜி. நம்பர் ஒண்டி சாட்ல போடுங்க. பிரபு நீங்க நோட் பண்ணிட்டு மோகன்தாஸ் பிரபு கான்டாக்ட் பண்ணுங்க. அவர் வந்து என்ன டைம் வரலாம், என்ன டீடைல் சொல்வாரு. இதில் இல்ல மல்லிகா மாதாஜி இருக்காங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி, ஹரே தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் என்னோட ஸ்டூடெண்ட் மாதிரி தெரியல. அவர் 5 வருஷமா படிக்கிறேங்கிறாரு. நோ ப்ராப்ளம் மாதாஜி. அதுக்குதான், அதனாலதான் அவர் வந்து அதான். மோகன்தாஸ் பிரபுவோட நம்பர் ஒண்டி மல்லிகா மாதாஜி போட்டுருங்க. இல்லன்னா உஷா மாதாஜி கிளாஸ்ல அவர் சேர்ந்துக்கலாம் இல்லையா? அதுதான் நான் நான் ஆல்ரெடி உஷா மாதாஜி கிளாஸுக்கு அவருக்கு நம்பர் கொடுத்துறேன். உஷா மாதாஜி நம்பரை வேணா நீங்க வந்து கொடுத்துறவா? மோகன்தாஸ் பிரபு நம்பர் கொடுங்க. மோகன்தாஸ் பிரபு சேர்த்து விட்டுருவாரு. ஏன்னா உஷா மாதாஜி கிளாஸ்ல எல்லாம் இருப்பாங்க. நீங்க வந்து ஜஸ்ட் மோகன்தாஸ் பிரபு நம்பர் கொடுத்தீங்கன்னா அவர் கான்டாக்ட் பண்ணா அந்த ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே. அவங்க Thursday ஈவினிங் எடுக்கறாங்க. சோ யூ வில் ஃபாலோ. 5 to 6 இல்ல 5 to 6 எனக்கு கிடைக்க டைம் இருக்கு. பாக்கி நேரம் டைம் இல்ல. அதனால அட்டெண்ட் பண்ணேன். 5 to 6 தான் மல்லிகா மாதாஜி, சாரி உஷா மாதாஜி. உஷா. அந்த குரூப்ல ஆட் பண்ணி உங்களை ஃபார்மலா சேர்த்து விட்டா நீங்க ஒழுங்காவே சேர்ந்துடலாம். அதுக்கோசம் தான். சரிங்களா? ஓகே. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபு. தேங்க்ஸ் மாதாஜி, சந்திரலேகா மாதாஜி. சோ இப்போ 19th ஸ்லோகா அண்ட் வர்ஸ் படிங்க. படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. ज्योतिषामभित ज्योतिस् तमस्परम् उच्यते ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं हृदि सर्वस्य विष्टितम्. டிரான்ஸ்லேஷன். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலமும் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ வெரி கிளியர்லி நாலேஜ்னா நம்ம கிளியரா பார்த்தோம். சாரி மாதாஜி, நான் 18th படிச்சேன், 19th படிக்கணும் மாதாஜி. படிச்சு முடிச்சாச்சு. ஆமா சாரி மாதாஜி, 19th படிக்கிறேன் மாதாஜி. இது க்ஷேத்ரம் ததா ஞானம் ஞேயம் சோக்தம் சமாசதஹ மத்பக்த ஏத விஜ்ஞாய மத்பாவோய பத்யதே. டிரான்ஸ்லேஷன். இவ்வாறாக செயல்களின் களம் உடல், க்ஷேத்ர அறிவு, ஞானம் அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ வெரி கிளியர்லி அவர் சொல்லிட்டாரு. வாட் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஃபீல்டு நம்ம ஃபீல்டு நம்மளுக்கு ஒன்று சேத்திர நோயர் ஆஃப் த ஃபீல்டு 2 நோயர் பார்த்துட்டோம். நேயம்னா ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். அது எது ஆப்ஜெக்ட்? கிருஷ்ணர் தான் ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். அண்ட் ஞானம்னா நாலேஜ் என்னன்னா விஞ்ஞானம், நோயிங் இட். புரிஞ்சுச்சா? பேசிக்கலி சயின்ஸ் ஆஃப் நாலேஜ்ன்றது என்ன? அந்த ப்ராசஸ் ஆஃப் அக்வயரிங் நம்ம பார்த்தோம். தத்விதி பிராணி பார்த்தேனோ எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம் இப்போ. அதுதான் ப்ராசஸ். ஸோ இதுதான் இதோட சமரி. ஸோ இதை நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வந்து 20ல இருந்து பார்க்க போறோம் 26 வரைக்கும். இது என்ன அப்படின்னா பேசிக்கலி பிரகிருதி, புருஷா அண்ட் புருஷோத்தமா, PPP 3 P's.
ரைட். இப்ப வந்து புருஷா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நம்ம தான் மினி புருஷா. பரம் புருஷா யாரு? பகவான் மாதாஜி. அப்ப அதுல டவுட்டே இருக்கக்கூடாது. பகவான். ரைட். ஸோ இப்போ வந்து 20ல போகலாம், ஒரு 15 மினிட்ஸ் எடுக்கலாம், அதுக்கப்புறம் முடியலன்னா we can take a break. பட் இப்போ வந்து நான் ப்ராடா தெரிஞ்சுக்க பார்க்கறது என்னன்னா, ப்ரீவியஸ் வேர்ட்ஸ்லன்னா ஸ்ரீலா பிரபாத் என்ன சொன்னா, பர்ஃபெக்ட் நாலேஜ் அப்படின்னா யாருக்கு பர்ஃபெக்ட் நாலேஜ் இருக்கு? கிருஷ்ணருக்கு மாதாஜி. பக்தர்களுக்கு பக்தர்களுக்கு. எக்ஸலென்ட். கிருஷ்ணருக்கு இருக்குன்றத டவுட் இல்லை, நம்மளுக்கு இருக்கணுமே. ஸோ அன்னலாய்ட் டிவோட்டீஸ்க்கு தான் பர்ஃபெக்ட் நாலேஜ் இருக்கு. ரைட். இப்போ வந்து அல்டிமேட்லி பரமாத்மா எல்லாம் சேர்த்து மர்ஜ் ஆறது அப்படின்றதா இந்த மோனிஸ்டோட தியரி. ஆனா அது இல்ல பாயிண்ட். கிருஷ்ணர் இஸ் அ பர்சன். இப்பவுமே நம்ம பார்த்தோம், நம்ம கேம்ல நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ பிடிஎஸ்னா அல்டிமேட் பியூர் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்றது நம்ம வந்து 15 சாப்டர்ல டீட்டெயிலா படிப்போம். பட் ஃபார் நவ் என்னன்னா, டிவோட்டீஸ்க்கு உண்டிதான் பகவத்கீதா. ஃபர்ஸ்ட் உட்காந்து பகவத்கீதா நானும் படிச்சேன், ஒண்ணுமே எல்லாம் புரிஞ்சிச்சுன்னு நினைச்சேன், மூடி வச்சவொடனே ஒண்ணுமே புரியலன்னு புரிஞ்சிச்சு. அதனால பகவத்கீதா இஸ் வெரி டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட். ஸோ அதனால மற்ற புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன புக்ஸ் எடுப்போம், எல்லாம் முடிச்சுட்டு தான் பகவத்கீதா போவோம். அதனால மத் பக்தா அப்படின்னா அப்போ உங்களுக்கு தான் புரிய வரும். அதனால தான் டிவோட்டீஸ்க்கு உண்டிதான் வரும். ஸோ வாட் இஸ் த ரிசல்ட் ஆஃப் தட் நாலேஜ்னா வில் கோ டு கிருஷ்ணா, பேசிக்லி லிபரேஷன். இப்போ வந்து 20ல இருந்து 26 வந்து ஒண்ணு என்னன்னா, கிருஷ்ணர் வந்து 1 and 2 கொஸ்டின் மெயினா விட்டும் பாருங்க. எப்பவுமே நம்மளுக்கு கூட பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுருச்சே டக்கு டக்கு டக்குன்னு 3, 4 எதெல்லாம் தெரியுதோ அதுதான். அது கிருஷ்ணரும் அதே பண்ணியிருக்காரு. அங்க இருந்து தான் நம்மளுக்கு புத்தி. அவர் 1 and 2 கொஸ்டின் தான் பிரகிருதி புருஷா அண்ட் யூனியன் பிட்வீன் டூ விட்டுட்டு அவர் நேரா மத்ததுக்கு போயிட்டார். ஸோ 20 and 22 வேர்ட்ஸ் என்னன்னா, இட் இஸ் டாக்கிங் அபவுட் பிரகிருதி புருஷா. பேசிக்லி பிரகிருதி புருஷா அண்ட் அதோட யூனியன். ஸோ இதோட கான்செப்ட் கிளியரா புரிஞ்சுக்கணும்னா, பௌதிக உள்ள நான் ஆல்ரெடி சொன்னேன், மெட்டீரியல் நேச்சர் வந்து என்ன, இதுதான் எல்லாத்துக்குமே காசு சேஞ்சு நம்மளுக்கு மைண்டு எல்லாமே ஆறதுக்கு அதுதான். இப்போ வந்து பௌதிக மேட்டர் பை செல்ஃப் வந்து டேலண்ட் எல்லாம் இல்லை, அது சத்ததா. இது பெண் என்ன பண்ணும், அதுவா எழுதுமா? எழுதாது. நான் எழுதினாதான் எழுதும். இல்ல நான் நல்லதும் எழுதலாம் கெட்டதும் எழுதலாம். கரெக்டா? ஐ கேன் ரைட் கிருஷ்ணா அப்படின்னு எழுதலாம், கம்சானோ எழுதலாம். எழுதுமா இல்லையா பெண்ணு? ஆமா மாதாஜி, நம்ம எழுதுனா அது எழுதும். Exactly. So now as a living entity, I have to write. If I write Krishna, it is good. If I write Kamsa, I am bad. Why am I writing Krishna? I am, of course, it's a Suddha Sattva, but for the time being, Sattvam, good mode of goodness. Why am I writing Kamsa? என் mind வந்து bad expect பண்றது. Therefore, எதனால expect பண்றது? I have a desire. கம்சன் மாதிரி ஆகணும் அப்படின்னு எனக்கு ஆசை. So desire, கிருஷ்ணர் மாதிரி ஆகணும்ன்றதும் ஆசை. So desire is a root cause for everything. ஸோ இது வந்து 5th சாப்டர்லயே பார்த்துட்டோம். மாயா ரெஸ்பான்சிபிளா? பாவம், மாயா இஸ் ஜஸ்ட் சாங்ஷன் அத்தாரிட்டி. ரைட். கிருஷ்ணா ரெஸ்பான்சிபிளா? ஐயோ பாவம், கிருஷ்ணர் என்ன பண்றாரு, சிவனேன்னு உட்காந்துருக்காரு மேல, அவர் இன்டர்ஃபியரன்ஸ் கூட இல்ல பார்த்தோம். அப்போ ஆத்மா, ஐயோ ஆத்மா வெரி பியூர். அப்போ யார்தாப்பா ப்ராப்ளம், நீயா? நோ, த டிசையர் விச் இஸ் மேக்கிங் த ஆத்மா டூ எவ்ரி திங். ஏன்னா ஆத்மா பை இட் செல்ஃப் டஸ் நாட் ஹேவ் எனி திங், பட் நம்ம அந்த ஆசையினாலதான் இட் இஸ் டூயிங். ஸோ இது வந்து எதனால அப்படின்னா, அசோசியேஷன் ஆஃப் த மெட்டீரியல் நேச்சர்னால இன்டராக்ஷன்ஸ் வருது. ஏன் இன்டராக்ஷன் வருது? எனக்கு ஆசைப்பா, எனக்கு இப்படி எல்லாம் இருக்கணும்னு ஆசை, அதனால இட் இஸ் கெட்டிங் இன்டராக்டட் அப்படின்றது. ஸோ இந்த ரோல்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ லெட்ஸ் ஹிட் ஆஃப் 20, 21 and 22. 20 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பேசிக்கலி இது என்ன கொஸ்டின் ஆன்சர் பண்ணுவான்னா, நீங்க எல்லாம் சொல்றீங்கப்பா பரமாத்மா தான் நோயர் ஆஃப் த ஃபீல்டுன்னு, ஆனா ஜீவாக்கும் ஃபீல்டு தெரியும், ஜீவாவும் பியூர்னு சொல்றீங்க. அப்போ ஜீவா எப்படி ஏன் கான்டாக்டுக்கு வந்துச்சு? பிகினிங்ல எப்படி ஜீவா வந்துச்சு? அந்த குழந்தை கேட்டுச்சு இல்லையா, கிருஷ்ணா எப்படி ஒரிஜினலா வந்தாருன்னு. இப்போ வந்து வேற கொஸ்டின் என்னன்னா, ஹவு டிட் ஜீவா கம் இன் கான்டாக்ட் வித் மாயா? அதுதான் கொஸ்டின். இப்போ வந்து ஜீவா அண்ட் பிரகிருதி ரெண்டுமே வந்து பிகினிங்லெஸ்ஸா இருந்தா, அப்ப எப்படி இது ரெண்டு டச் ஆச்சா? ஒழுங்கா மேலேயே உட்காந்துருக்குமே அன்ற ஆன்சர் எல்லாம் இப்போ ஸ்டார்ட் ஆகும். ரைட். 13.20 மாதாஜி, சாரி, கோ அஹெட். நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறீங்களா? நான் படிக்கட்டுமா மாதாஜி? நான் படிக்கிறேங்க மாதாஜி. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யானாதி உபவ் அபி விகாரம் குணாம்ச சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவனது மாற்றங்களும் ஜட குணங்களும் ஜட இயற்கை உற்பத்தி பொருள்களே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். இப்போ வந்து ஒன்னொன்னு பார்க்க போறோம். நம்ம குவாலிட்டி என்ன, அதாவது கிருஷ்ணருக்கும் நம்மளுக்கும் இல்ல, நம்மளுக்கும் மெட்டீரியல் நேச்சருக்கும் என்ன குவாலிட்டி, காமனா என்ன இருக்கு? குவாலிட்டி பேராசையா மாதாஜி? பாவம் மாதாஜி, பேராசை.
என் பெண்ணுக்கு என்ன பேராசை? அது எல்லா நேச்சருக்கும் அகங்காரம் இட்டர்னல் இருக்கு. நேச்சர் மாதாஜி, நித்தியமான நேச்சர். எக்ஸலன்ட். நித்யம், எட்டர்னல். நானும் எட்டர்னல். இந்த பேனா எட்டர்னல் இல்லைனாலும் அந்த பிளாஸ்டிக் எங்க இருந்து வந்துச்சு, பூமியில இருந்து வந்துச்சு, மண்ணுல இருந்துச்சு, இட்ஸ் எட்டர்னல். ஸோ போத் Eternal. லிவிங் என்டிட்டி. காமன் ஆனோடனே அகங்காரம் எல்லாம் பாவம். அதுக்கு அகங்காரம் இல்லை, நம்ம தான் அகங்காரம். ஸோ பேசிக்லி அது வந்து ரெண்டுமே எட்டர்னல், ரைட்? ஸோ Okay. மெட்டீரியல் நேச்சர் அண்ட் அஸ் போத் ஆர் எட்டர்னல். அது ஞாபகம். எட்டர்னல்னா நித்தியமானது, ரைட்? இப்போ வந்து அதோட மேனிஃபெஸ்டேஷன் டெம்பரரியா இருக்கலாம். எக்ஸாம்பிள், இந்த பேனா டெம்பரரி. இந்த பேனா டெம்பரரி, நான் உடைச்சேன்னா காலி. ஆனா அதாவது மேனிஃபெஸ்டட், பௌதிகம் இஸ் மேனிஃபெஸ்டட் as பேனா, பௌதிகம் இஸ் மேனிஃபெஸ்டட் as my body. திஸ் இஸ் டெம்பரரி. ஆனா ஒரிஜினல் சோர்ஸ் இஸ் எட்டர்னல். இது மண்ணுல இருந்து வந்திருக்குன்னா மண் இஸ் எட்டர்னல். பேனா வந்து ஒரிஜினலி என்ன இருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. பிளாஸ்டிக் ஷுட் இவென்ச்சுவலி பி மண்ணு. ஸோ அதனால இது எட்டர்னல், ரைட்? இங்க் வந்து லிக்விட், ஸோ இட்ஸ் ஃப்ரம் வாட்டர், ஸோ வாட்டர் இஸ் எட்டர்னல். அப்போ ஸோ லிவிங் என்டிட்டி இஸ் எட்டர்னல். ஏன்னா டெஃபினெட்லி லிவிங் என்டிட்டி எட்டர்னல், அந்த டவுட்டே வேண்டாம். ஏன்னா ஆத்மா இஸ் ஃப்ரம் கிருஷ்ணா, சுப்பீரியர் எனர்ஜில இருந்து வருது. பிகாஸ் ஆஃப் கான்டாக்ட் இட் இஸ் கால்ட் ததார்த்த. மாதாஜி, லிவிங் என்டிட்டி அழியக்கூடியதானே மாதாஜி, எப்படி எட்டர்னல் ஆகும்? எப்படி லிவிங் என்டிட்டி அழியக்கூடாது? ஆத்மா தானே லிவிங் நம்மளோட என்டிட்டி. ஆத்மா தான் அழியாது, நம்மளோட பாடி எல்லாம் அழிஞ்சிருமே. பாடி வந்து பேசலையே. பாடி Even if you're going by body is going to அழிஞ்சிஃபை. even body அழிஞ்சு என்ன ஆகும்? மண் ஆகும். மண் இஸ் எட்டர்னல். பஞ்சபூதம் தான், பஞ்சபூதம் தான். அதுவும் அது நேச்சருக்குள்ள போயிடும். அதனால அந்த ஃபார்ம் இஸ் டெம்பரரி. அதான் மேனிஃபெஸ்டேஷன் இஸ் டெம்பரரி சொன்னேன். இந்த பாடியில இருக்கிற ரசரங்கினி, ராதிகா, தேவி, தாசி இஸ் டெம்பரரி. ஓகே, பட் மை ஆத்மா இஸ் பெர்மனன்ட். இப்போ மாதிரி இப்போ உங்க பாடி மண் ஆயிடுது, பட் த மண் இஸ் ஆல்சோ பெர்மனன்ட். பட் ராதிகாவா ஃபார்ம் ஆயிருக்கிற இந்த பாடி இஸ் டெம்பரரி. கிளியரா? ஆத்மா பெர்மனன்ட், மண்ணும் பெர்மனன்ட். கிளியர்? ஐ எம் மேனிஃபெஸ்டட் அஸ் ராதிகா பிகாஸ் ஐ ஹாவ் அ டிசையர். வாட் எவர் டிசையர். எனக்கு வீடு வேணும், டிசையரா இருக்கலாம். எனக்கு குழந்தை வேணும், ஹஸ்பண்ட் வேணும், இது வேணா வச்சுக்கோங்களேன். அந்த டிசையர்னால எனக்கு இந்த பாடி வந்திருக்கு. ஓகே, ஸோ அதுதான். ஓகே, இப்போ வந்து நீங்க வந்து காமன் சொல்லிட்டீங்க. டிஃபரன்ஸ் என்ன இதுக்கும் அதுக்கும்? வந்து சோல் வந்து பியூர் மாதாஜி, வெரஸ் ஜட இயற்கை வந்து கண்டாமினேட்டட். அதனாலதான் நமக்கு அதோட. ஓகே, தட் இஸ் வெரி நைஸ். அது ஒண்ணு. அதை தவிர கரெக்ட், ஆன்சர் இஸ் கரெக்ட். பட் ஒன் மோர் ஐ வாண்ட். அளவிட முடியாதது ஆற்றல்கள் உள்ளது மாதாஜி, அளவிட முடியாத ஆற்றல் உடையது எட்டர்னல். அந்த இது பௌதிகத்துல இருக்கிறது. No, it's actually ரெண்டுமே அளவிட முடியாது. மெட்டீரியல் நேச்சரும் அளவிட முடியாது. பட் என்னன்னா மெட்டீரியல் நேச்சர் கான்ஸ்டன்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன். மாதிரி பாடி ஆகுது, மறுபடியும் மண் ஆகுது, பெண் ஆகுது, மறுபடியும் மண் ஆகுது. பட் ஆத்மா இஸ் பெர்மனன்ட்லி நாட் சேஞ்சிங், ரைட்? ஆத்மா இஸ் த ஒரிஜினல் திங். அது வந்து பெர்மனன்ட்லி ஆத்மா அப்படிதான் இருக்கு. எப்பவாவது வந்து மாதாஜி மை ஆத்மா இஸ் பிகர் தென் யுவர் ஆத்மா, ஆர் மை ஆத்மா வாஸ் ஸ்மாலர் இன் மை ப்ரீவியஸ் ஜென்மம் நீங்கள சொல்ல முடியுமா? ஸ்டேஸ் ஆஸ் இட் இஸ், ரைட்? அதோட ஃபார்ம், ரைட்? இப்போ வந்து மிஸ்ட்ரி. இப்போ நம்ம வந்து காமன் பார்த்தோம், we saw differences. இப்போ மிஸ்ட்ரி என்ன தமிழ்ல என்ன சொல்லுவீங்க மாதாஜி? மிஸ்ட்ரினாக்கா சீக்ரெட். ஓகே, ரகசியம். என்ன சொல்லுவீங்க? அந்தரங்க ரகசியம், வாட்எவர். அந்த இது ராஜகுகியமா மாதாஜி? குயம்னு இல்ல, ஒரு ரகசியம்னு வச்சுக்கோங்க. ராஜகுயம்னா ஒரு கிருஷ்ணர் இது. ஜஸ்ட் பேசிக்லி என்னன்னா பௌதிகமும் வந்து மகாவிஷ்ணுக்குள்ள போயிடுது. பஞ்சபூதங்கள் அழிஞ்சு போகுது இல்லையா? பிரம்மாவோட டெத் ஆரச்சே நம்மளும் உள்ள போறோம், ரைட்டு? ஆனா டிஃபரன்ஸ் என்ன இந்த ரெண்டுக்கும்? ரெண்டுமே போறோம் அழிஞ்ச அப்புறம். பட் வாட் இஸ் த மிஸ்ட்ரி? இதுல என்ன டிஃபரன்ஸ் ரெண்டுக்கும்? ஜட இயற்கையின் மூலமா தான் மாதாஜி நம்ம எல்லாம் தோன்ற. அவருக்கு பகவான் வந்து ஜட இயற்கைக்கு இது ஆர்டர் பண்ற, மத்ததெல்லாம் அதுல இருந்து தோன்றியவர்களா மாதாஜி? நான் கேட்ட கேள்வியே இது இல்லையே. நான் கேட்ட கேள்வி வந்து ரெண்டுமே உள்ள போயிடுச்சு, அண்டமும் போயிடுச்சு. அண்டம் இஸ் ஆல்சோ கான் இல்லையா? டோட்டல் அனிலேஷன் அப்போ அண்டம் இஸ் ஆல்சோ கான், நம்மளும் கான். என்ன டிஃபரன்ஸ்? நம்ம அந்த டிஃபரன்ஸ் தானா? இல்லையே, நம்மளும் அணு தானே. we are not talking about கிருஷ்ணா. நம்ம இப்போ நான் சொன்ன கிருஷ்ணரை கொஞ்ச நேரம் விடுங்க, நம்ம பௌதிகத்தோட கம்பேர் பண்ணிட்டு இருக்கோம். வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் ஜடா அண்ட் வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் வாட் எவர் பஞ்சபூதா வச்சுக்கோங்க, மெட்டீரியல் நேச்சர் வச்சுக்கோங்க, பிரகிருதி பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, திஸ் ஹெட்டிங் ஆஃப் திஸ் இஸ் பேசிக்கலி பௌதிகத்துக்குள்ளேயே அழிஞ்சு போடுவோம் முதல்ல, அதுக்கப்புறம் தான் நம்ம அவருக்குள்ள போவோம். நம்ம பௌதிகத்துக்குள்ள அழிஞ்சு போடுறோம்ன்றதை விடுங்க.
இப்ப வந்து கம்பேரிசன் வந்து கிளியரா இருக்கணும். என்னோட கம்பேரிசன் என்னன்னா, வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் பிரகிருதி அண்ட் மினி புருஷா? இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டிஃபரன்ஸ் காமன் என்ன? எட்டர்னல். இந்த டிஃபரன்ஸ் சோல் என்ன? மாதாஜி சோல் வந்தாதான் பிரகிருத்தியே ஆக்டிவ் ஆகும் மாதாஜி, இல்லைன்னா அது வந்து அப்படி ஆல்மோஸ்ட் ரைட். இப்ப வந்து இதுக்கு ஆப்போசிட் ஆக்சுவலி. எப்படின்னா இப்ப வந்து பிரகிருதி வந்து ஆக்டிவேட் வந்து கிருஷ்ணர் எப்ப சொல்றாரோ அது வந்துடும். ஆமா, அதான் நான் சொல்ல வந்தேன் மாதாஜி. சொல்ல தெரியாம சொல்லிட்டேன் மாதாஜி. எக்ஸ்பிளைன் பண்ண தெரியும். ஆக்சுவலா இந்த மீனிங் தான் சொல்ல வந்தேன். எப்பெல்லாம் விஷ்ணு ஆக்டிவேட் பண்ணனாரோ அவர் வந்துடுவாரு. ஆனா நம்மளுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு. we can go back, we don't have to come back. கரெக்டா? only பக்தி பண்ணினா பக்தி பண்றத பத்தி தான் பேசுறேன். சாய்ஸ் இருக்கா இல்லையா? மிஸ்ட்ரி. கேன் த மெட்டீரியல் நேச்சர் டெல் ஐ வில் ஆல்சோ கோ பேக் டு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்? ஸ்கோப் இல்ல. Spiritual world வந்து it's absorbed by Vishnu, but it is manifested through Mahatattva. We are also manifested, but whether we want to be manifested or not அன்றது நம்ம ஹேண்ட்ல இருக்கு. which is the possibility. இப்போ நீங்க கேப்பீங்களே why not animal go, அது எக்ஸெப்ஷன். நார்மலா எடுத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிளைட் இருக்கு, பக்கத்துலயே கார் ஒண்ணு ஓடும், பாத்துருக்கீங்களா? ரன்வே சொல்லுவோம். ரன்வேல there'll be a vehicle. நம்ம ஃபிளைட்ல போறச்சே பேரலா ஒரு கார் ஓடிட்டே இருக்கும். இப்போ வந்து நீங்க எல்லாம் சொல்வீங்க, ஓ மாதாஜி நான் வந்து கார்ல இருக்கேன், ஆனா இன்னும் ஸ்பீடா போறேன் ஃபிளைட்டை விட. கரெக்டா? நிறைய தடவை பார்த்துப்போம். வில் பி ஃபாஸ்டர். ஸோ ஃபாஸ்டா போறது அனிமல் பாடி ஆர் ஃபிளைட் பாடி, ஃபிளையிங் பாடி, என்ன வேணா வச்சுக்கோங்க. நம்ம தான் ஹியூமன் பாடி, ஒரு ஸ்பீட்ல தான் போக முடியும். ஆனா டக்குன்னு ஒரு டேக் ஆஃப் ஆகும் தெரியுமா? பிளேன். அந்த டேக் ஆஃப் பாசிபிலிட்டி இஸ் ஒன்லி வித் ஹியூமன் பாடி. அனிமல் பாடி அப்படியே ரோட்ல போயிட்டு தான் இருக்கும். அதுதான் டிஃபரன்ஸ். ஏன்னா we can only understand spirituality. Exceptions are there, but the common rule is what is discussed, right? Exception என்றது இருந்தாலும் நம்ம வந்து we will not talk about exception. இப்போதைக்கு காமனா எடுத்தா ஏதோ ஒரு அனிமல் பயங்கரமா மோக்ஷா இதெல்லாம் இருக்கு, இல்ல. பட் 99% பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா பாடி, ஹியூமன் பாடி தான் கேன் டூ ஆல் திஸ். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இது நம்ம பார்த்துட்டோம், மிஸ்ட்ரி பார்த்துட்டோம், காமன் பார்த்துட்டோம், டிஃபரன்ஸ் பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் கேட்பீங்க, அந்த குழந்தை நெக்ஸ்ட் கேட்க போகுது. இப்பவுமே நான் சொல்லிடுறேன் சேது மாதாஜி, அப்ப ஏன்டா இங்க வந்து தொலைஞ்சோம்? ஜாலியா அங்க இருக்கிறத விட்டுட்டு why the hell I came to this material world? தோணுதா இல்லையா? நம்மளுக்கு தோணுது. because of our karmas. கர்மாவே இல்ல. கர்மா இஸ் கர்மா after you come. Thank you மாதாஜி. See, karma, because of karma, how will you get karma? Only when you get body. நான் வந்து சொல்றது before karma. பிஃபோர் வி கோ டு மூவில மாதாஜி ஒரே பிரச்சனை பண்ணா, நம்ம மூவி வந்து மெட்டீரியல் வேர்ல்டு தான். பிஃபோர் கோயிங் டு மூவி வாட் ஹேப்பன் டு யூ? வை ஆர் யூ அப்செட்? ரைட், பிகாஸ் டு வாட் சொல்லுவோம்ல, அதுதானே மாதாஜி? என்ன மாதாஜி? லார்டிங் ஓவர் தி நேச்சர். எக்ஸலென்ட், லார்டிங் ஓவர் தி நேச்சர். எனக்கு வந்து நான் வயலண்ட், மூவியே போத்தாகணும், வீட்டுல போவேனா நான் போவேன். அதாவது அதேதான் கிருஷ்ணர். மூவி தியேட்டர்ல போயிட்டு எவனோ ஒருத்த கையை பிடிச்சி இழுத்தான்றதுதான் கர்மா. இங்க வந்த அப்புறம் தான் கர்மா நம்மள கையை பிடிச்சி இழுக்குது. வி ஆர் கோயிங். ஆனா இந்த மூவி தியேட்டருக்கு வரதுக்கு ரீசன் என்ன? எனக்கு பார்க்கணும் மூவி. ஐ வாண்ட் டு ஃபைட் வித் மை மதர் அண்ட் கம் அண்ட் வாட்ச் மூவி. அந்த ரிபெலியஸ் நேச்சர், லார்ட் ஓவர் த நேச்சர், ரைட்? அதனால வந்து எனக்கு வந்து எப்படி வந்துச்சுன்றது நம்மளுக்கு ஆக்சுவலா இது ரொம்ப முக்கியம் இல்ல. பட் இந்த கேள்விக்கோசம் நான் சொல்றேன். ஏன்னா ஹவு அண்ட் ஒய்ன்றது வந்து நம்மளுக்கு தேவையில்லை. பட் வென்ன்றதுக்கு நம்மளுக்கு ஆன்சர் கரெக்டா தெரியாது. பட் ஒய்ன்றதுக்கு ஆன்சர் மாதாஜி சொன்னது, ரைட்? ஸோ இப்போ வந்து ஏன் வந்தோன்றதுக்கு. ஸோ பேசிக்லி கிருஷ்ணர் என்ன ஃபோக்கஸ் பண்றாரு? கிருஷ்ணரோட டார்கெட் என்ன? இப்போ நம்மளெல்லாம் திருப்பி திருப்பி கூட்டிட்டு போனோம் ஜீவாத்மாக்கள்லாம். எக்ஸாக்ட்லி, நம்மள திருப்பி போகணும்ன்றதா அவர் டார்கெட், ரைட்டா? அதுக்குதான் மாயாவை செட்டப் பண்றாரு. ஜெயிலர் இருக்கிற மாதிரி ரிஃபார்ம் பண்ணணும். அதுக்குதான் 3 மோட்ஸ். ஏன்னா துக்காலே அசாஸ்வதம், துக்காலே இருந்தாப்பா ஆமாப்பா என்ன, ஆனா அசாஸ்வதம் நீ வந்துடுங்க அப்படின்றாரு. ஸோ ஸ்பிரிட் சோல் நம்மள கருத்த வரைக்கும் என்னன்னா, நம்ம எல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் இதெல்லாம் ஆகுது, நம்மளுக்கு எல்லாம் பிகினிங்லெஸ், ரைட்? ஆனா பௌதிகத்துல இருக்கிறதால நம்ம புஸ்குன்னு கலப்படம் மாறும். இப்போ வந்து பிரகிருதி ஜீவாக்கு ரெண்டுக்குமே ஒரிஜின் இல்லை. ஆனா ஜீவா வந்து கிருஷ்ணரோட கமாண்ட்ல வருது. ஆனா நம்ம கிருஷ்ணரோட கமாண்ட்ல வரல, நம்ம ஆசையில வந்திருக்கோம். we can always go back, but we don't want to go back. அதுதான் பாயிண்ட், ரைட்டா? ஸோ பிரகிருதி ஜீவா ரெண்டுக்குமே பிகினிங் இல்லை, ரெண்டுமே வந்து பர்மனன்ட் தான், எட்டர்னல் தான். ஏன்னா இதுதான் 5 lessons in பகவத்கீதா. பட் த பாயிண்ட் என்னன்னா இதுதான் விஷயம். ஸோ பேசிக்லி க்ஷேத்ரான்றது ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி, பாடி. க்ஷேத்ரஜ்ஞானா நோயர், 2 நோயர். who are the 2 நோயர்? ஆத்மா அண்ட் பரமாத்மா. both எக்ஸலென்ட். both Prakriti and
Purusha, mini Purusha is under the supervision of பரமாத்மா பகவான் பரமாத்மா excellent Bhagavan, right? So material nature வந்து is absorbed by Mahavishnu and manifested. அப்போ living entity க்கு என்ன ரூட்? ரூட்னா என்ன Exactly. He can go back permanently. He need not come back. வரணும்ன்றது ரூல் இல்ல. ஆனா பௌதிகத்துக்கு வந்தாகணும். So எப்போ வந்து both of us are beginningless, when we came ன்றதெல்லாம் தெரியாது, why we came ன்றது தெரியும். ரைட்? அதுதான் விஷயம். நான் உட்காந்துட்டே இருந்த மாதாஜி, ராதிகா மாதாஜி கிளாஸ் மாதாஜி, அப்படியே தூங்கிட்ட மாதாஜி. ஏன் தூங்கினீங்க தெரியாது. ஏன் தூங்கினீங்கன்னா நீங்க கிளாஸ் போர் அடிக்குது மாதாஜி. எப்போ தூங்கினீங்க தெரியாது மாதாஜி. எப்போ தூங்கினேனே ஞாபகம் இல்ல. நீங்க பார்த்தா ஜூம் எண்ட் மீட்டிங்னு வந்துச்சு மாதாஜி. கரெக்டா பாயிண்ட் சமயத்துல இருக்கு அது மாதிரிலாம் பண்ணிருக்கோம். கிளாஸ்ல தூங்கவே மாட்டோம். அதேதான் இங்கேயும் நம்ம வந்து எப்போ வந்து அங்க கிருஷ்ணர் சண்டை போட்டு வந்தோம்னு தெரியாது, வென்னு தெரியாது, வையு தெரியும். இப்ப வந்து இது இம்மெட்டீரியல் போறத பத்தி திங்க் பண்ணலாம். ரைட்? இப்ப வந்து இதெல்லாம் இம்மெட்டீரியல் எப்போ தூங்கினா நான் வச்சு நான் உங்களுக்கு எக்ஸாம் பண்றேன். ஆனா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணோம். நம்ம எக்ஸாம் வந்து கோயிங் பேக் டு கிருஷ்ணா. ரைட்? ஸோ பேசிக்கலி மாயா ஜீவாவோட கனெக்ஷன் பார்த்தோம், ஒரிஜின் பார்த்துட்டோம். ரைட்? அண்ட் ஒரிஜின் வந்து ஒரு ஸ்பெசிபிக் டேட் ஆஃப் ஒரிஜின் எல்லாம் இல்ல. இப்படிதான், அதாவது இதெல்லாம் வந்து பிஃபோர் த அண்டம் இஸ் ஃபார்ம்ட் இட்செல்ஃப் இதெல்லாம் இருக்கு. மெட்டீரியல் நேச்சர் மகா தத்துவம் எல்லாம் பிரகிருதி எல்லாம் இஸ் ஆல்ரெடி தேர். பிரகிருதி இங்க ஒண்டி இல்ல, முன்னாடியே இருக்குன்றத பார்த்துருக்கோம். ரைட்? ஸோ இதெல்லாம் நம்ம கிளியரா இருக்கணும். பிரதானான்றதுதான் ப்ரீ ஸ்டேஜ் ஆஃப் பிரகிருதி. ஸோ பிரதானா வாஸ் ஆல்ரெடி தேர். அதுக்கப்புறம் தான் மகா தத்துவா, அதுக்கப்புறம் தான் பிரகிருதி. பட் பிரதானான்ற ஸ்டேஜும் ஆத்மான்றதும் எட்டர்னலா இருந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு டவுட் இருந்துச்சுன்னா 7th சாப்டர்ல இருக்கணும். பூமி ஆப்போனாலோ வாயு கம்மனோ புத்தி ரேவச்ச அகங்காரா இத்தி ஏமான் பினா பிரகிருதி ராஷ்டதா. ரைட்? ஆல்ரெடி இருந்துச்சு அப்படின்றத பார்த்துருக்கோம். ஏன்னா போத் ஹேட் தேர் ஒரிஜின் அப்படின்னு பார்த்துட்டோம். டிஃபரன்ஸும் பார்த்துட்டோம். அதனால ஸ்ரீலா பிரபுபாத் வெரி கிளியர்லி என்ன சொல்றாரு, இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா, சத்வகுணம் பாத்தீங்கன்னா காமா இருப்பாங்க, ஹார்மனியா இருப்பாங்க, பாசிட்டிவா நினைப்பாங்க, எப்படி இருந்தாலும் பாசு, ஃபேஸே ஒரு பிரைட்டா இருக்கும். ஃபேர்ன்னு சொல்ல, பிரைட் இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் ஃபேர். ஓகே? ஸ்மார்ட், இன்டெலிஜென்ட் எல்லாம். ரஜஸ் வந்து தலையை பிடிச்சிட்டு இருப்பாங்க. முக்கால்வாசி டைம் நான் தலையை பண்ற மாதிரி தான். ரைட்? அச்சோ இச்சோ அச்சோ அப்படின்னு அவசரத்துல இருப்பாங்க, எப்படியாவது அச்சீவ் பண்ணணும்னு இருப்பாங்க, ஒரே எக்ஸைட்மெண்டா இருப்பாங்க, ஒரே ஆங்ஸைட்டில இருப்பாங்க, நாளைக்கு என்ன ஆகும், ஒரே திமிர் இருக்கும். இதெல்லாம் இப்போ கிளாஸ்ல சொன்னாங்கல்ல சித்திரலேகா மாதிரி, அப்படியே தூங்கிடுவேன். இது வந்து தமஸ். அதாவது 5 o'clock நான் செஷன் ஸ்டார்ட் பண்றச்சு எல்லாருமே சுத்த சத்வா. கொஞ்ச நேரம் அப்புறம் சத்வா, கொஞ்ச நேரம் அப்புறம் ஐயோ டைம் ஆயிட்டே இருக்கே, எப்போ முடிப்பாங்களோ, ரஜஸ். தமஸ் வந்து முடிச்சாலும் என்னப்பா நான் பாட்டு தூங்குறேன். டைம் தமஸ். கிளியரா? ரியல் லைஃப் பிரின்சிபல் சொல்லிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. சோ கிருஷ்ணர் வந்து இப்ப என்ன சொல்றாரு, இதுதான் எவ்ரிடே லைஃப்ல கூட அப்படிதானே மாதாஜி. அப்படிதான் இருப்போம் மாதாஜி. சில சமயங்கள்ல நல்லா ஆக்டிவா இருப்போம், பிறகு இதா இருப்போம், அப்புறம் ஒரு தூக்கமா இருக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாக்ட்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டே இருப்போம் மாதாஜி. எவ்ரிடே லைஃப்லயும் எப்பயுமே சத்துவத்துல இருக்க மாட்டோம். சுத்த சத்துவம். I think Victoria Mataji is answering. சொல்லுங்க மாதாஜி. இல்ல டெய்லி லைஃப்லயும் மாதாஜி எழுந்த உடனே நம்ம நல்ல சத்துவ குணத்துல இருக்கிறதுனாலதான் சாண்டிங் அந்நேரம் பண்ணணும்னு சொல்றாங்க. அது முடிச்ச பிறகு நம்ம வந்து ரஜோ குணத்துல இருந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்றோம். அதெல்லாம் முடிச்ச பிறகு தமோ குணத்துல போய் தூங்க போயிடுறோம் நைட்டு. அதுதான் பாயிண்ட். ரைட்? நம்ம 3 குணங்களும் இருக்கும் அப்படின்றதா. ஒரு 5 minutes இருந்தா I just want to cover that 13.21 and 22. 23க்கு அப்புறமா பண்ணிக்கலாம். ஓகே? 21 ஸ்லோகா உண்டு, யாராவது படிங்க. காரிய காரண கர்த்தவ்யே ஹேது பிரகிருதிர் உச்சயதே புருஷ சுக துக்கானாம் போக்திருத்வே ஹேதுர் உச்சயதே. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா. பிரகிருதி காசா இல்ல நம்ம தான் காசா? ரைட்? ஏன்னா பிரகிருதி தான் இதுல காஸ், எல்லாம் காஸ் எஃபெக்டும் நடக்குது. ரைட்? அப்போ எதுக்கு நம்ம சஃபர் ஆகும்? பாவம் நான் சஃபர் ஆறேன், இல்ல எக்ஸைட்மெண்ட். கான்ஃபிளிக்ட் இருக்கா இல்லையா? பௌதிக உடம்பு வந்துச்சு, பௌதிகத்துல ப்ராப்ளம் இருக்கிறதாலதான் இப்போ இது வரைக்கும் ஒத்துமையா போயிட்டு இருக்கோம். உன்னோட டிஃபரன்ஸ் இப்போ நான் என்ன சொல்றேன்னா, யூ சி பிளடி பிகாஸ் ஆஃப் யூ ஒன்லி ஐம் கோயிங் த்ரூ ஆல் திஸ். எல்லாத்துக்கும் நீ தாப்பா காரணம் அப்படின்னு நான் வந்து காட்டிடுறேன். இப்ப வந்து நிறைய பாடிஸ் எல்லாம் இருக்கு, நம்மளே பார்த்துட்டோம். எத்தனை ஸ்பீசிஸ் இருக்கு? 84 லட்சம். பிகாஸ் ஆஃப் அவர் டிசையர்.
நம்ம ஆசைக்கோசரம் நான் சிக்கன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா உனக்கு ஹியூமன் பாடி வேணாமா, நீ சிக்கன் சாப்பிடணும்னா எதுமா சிக்கன் சாப்பிடணும், லைனோ டைகரோ, டைகர் கரெக்டா, லைனோ டைகரோ சிக்கன் சாப்பிடுது, இல்ல நாய், அந்த நாயா பிறந்துக்கோ அப்படின்றது. பிகாஸ் ஆஃப் த டிஃப்ரெண்ட் பாடிஸ்னாலதான் நம்மளுக்கு ஹாப்பினஸ். இப்ப வந்து நான் வந்து எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்றதுதான் எனக்கு சந்தோஷம் துக்கம் எல்லாம் வருது, ரைட்? ஸோ இது வந்து பாடியில ஐடென்டிஃபை பண்றதாலதான், சோல்னால இல்ல. அண்ட் பிகாஸ் ஆஃப் த டிசைர்னாலதான் இதெல்லாம் ஆகுது. பாட்டம் லைன் டிசைர் என்னன்னா நானும் என்ஜாய் பண்ணணும் என்ற பாட்டம் லைன், இதுதான் டிஃபரன்ஸ். ஆனா இது வந்து இட்ஸ் பிளேஸ் ஆஃப் ஸ்ட்ரகிள். நான் இன்வைட்டே யாராவது இந்த சந்தோஷத்துக்கு எல்லாரும் ஒர்க் பண்றீங்களா இல்லையா? சாப்பிடுறோம், இல்ல வேலை செய்யறோம், நம்ம பண்ண பைசா வந்தா சினிமா போலாம், ஏதோ ஒண்ணு நகை வாங்கிக்கலாம், மேக்கப் வாங்கிக்கலாம். கஷ்டப்படுறீங்களா இல்லையா? ஆமா மாதாஜி. கஷ்டத்துக்கு யாராவது கஷ்டப்படுறீங்களா? ஆஹா, அது மட்டும் ஏன் நம்மளுக்கு கஷ்டம் வருது யாரும் பண்ண அப்படின்னு. மாட்டாங்க. ஆனா அது வருதா இல்லையா? ஆட்டோமேட்டிக்கா வருதா இல்லையா? வருது மாதாஜி. வருது மாதாஜி. ஸோ பேசிக்கலி சந்தோஷத்துக்கு கஷ்டப்படுறோம். ஆனா கஷ்டமே படாத கஷ்டமும் வந்துடுது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா வர்றது வந்து நம்மளோட பாஸ்ட் டிசைர்னால பிரசன்ட் டிசைர்னால நடந்துட்டே இருக்கு. ஆனா பாடி வந்து நம்ம ஆசைனாலையும் நம்மளுக்கு அந்த நம்மளுக்கு எது சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆகுது. நம்மளோட மனசேட காரணம். எக்ஸாக்ட்லி. ஸோ ஆட்டோமேட்டிக்கா வருதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால அண்டர்கோயிங் ஹாப்பினஸ் ஆர் டிஸ்ட்ரெஸ் வந்து நம்ம என்ஜாய் பண்ணணும்ன்ற இன்ட்ரெஸ்ட்னாலதான் வருது. எக்ஸாம்பிள், நான் மூவி போகணும், என்ஜாய் பண்ணணும், அங்கதான் அவன் கையை பிடிச்சிட்டு தான் டிஸ்ட்ரெஸ், இல்லைன்னா வராது. ஸோ லிவிங் ஓகே. ஸோ லிவிங் என்டிட்டி வந்து என்னன்னா எதுவுமே பௌதிகத்துல எதுவுமே இல்லை. அதனால டெண்டன்சி லார்ட் ஓவர் பண்றதால தான் வருது. அதனால ஆல்வேஸ் நம்மளுக்கு தனியா விட்டா நம்ம பேக்கு. அதனால பரமாத்மா வந்துடுறாரு, சூப்பர் சோலா வந்து உட்கார்றாரு. ஐயோ இந்த ரசரங்கினி ராதிகா உட்கார்ந்துருக்காளே, ராதிகா ஏம் அட்லீஸ்ட் ராதிகா தேவிதாசின்னு சொன்னா அவ திமிராவது அடங்குமே. நான் வந்து உட்கார்ந்துட்டு சொல்ற பேச்சே கேட்க மாட்டேன்றா, ஆனாலும் நான் வரேன் அப்படின்னு வந்து உட்கார்றாரு. அதுதான் அவரோட கிரேட்னஸ். அதனால நேச்சர் தான் காஸ் ஃபார் ஆல் த காசஸ் அண்ட் எஃபெக்ட். ஆனா லிவிங் என்டிட்டி வந்து இஸ் த காஸ் ஃபார் த சஃபரிங். நேச்சர் சஃபரிங் காஸ் பண்ணல, காஸ் எஃபெக்ட் நடக்குது. நீ மூவி போறியா, மூவிக்கு டிக்கெட் அரேஞ்ச் பண்றதோட ஓவர், எஃபெக்ட் எவ்வளோ ஒரு பொறுக்கி அரேஞ்ச் பண்றதோட ஓவர். ஆனா பிடிச்சிருக்கச்சே வருத்தப்படுறேன்னா ஹாய் அப்படின்னு சொல்லி போறானான்றது என்னோட விஷயம். ஸோ ஐ ஆம் த ஓன் காஸ் ஃபார் த சஃபரிங். கிளாஸ்ல இன்னும் சொல்லணும்னா எல்லாருமே கிளாஸ்ல திட்டு வாங்காத ஸ்டூடெண்டே இல்ல டீச்சர் கிட்ட இருந்து, கரெக்டா? சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அழுன்னு அழுவாங்க, சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஈன்னு சிரிப்பாங்க, பாத்திருக்கீங்களா? திட்டு வாங்கினாலும் அது உரைக்காது. எக்ஸாக்ட்லி. ஸோ பேசிக்கலி இந்த சஃபரிங் ஆர் என்ஜாய்மெண்ட் இஸ் இன் திஸ் ஹேண்ட். நீங்க சொல்ல முடியாது டீச்சர் திட்டினதால அழுதான், அப்ப டீச்சர் திட்டியும் இவன் சிரிக்கிறானே. ஸோ காஸ் ஆர் எஃபெக்ட் ரைட் கிரியேட் பண்ணாலும் சஃபரிங் ஆர் என்ஜாய்மெண்ட் இஸ் இன் அவர் ஹேண்ட். ஒத்துக்கிறீங்களா? ஸோ அதனால இதுதான் விஷயமான ஒரு வர்ஸ். அதனால மெட்டீரியல் நேச்சர் வந்து இஸ் ஜஸ்ட் அந்த ஸ்பீஷிஸ் வர்றது, இந்த சென்சஸ் வந்து காரணம் டு டூ வாட் எவர், இதெல்லாம் தான் இருக்கே தவிர சஃபரிங்கோ இல்ல என்ஜாய்மெண்ட்டோ நம்ம கையில தான் இருக்கு. ஸோ ஒரிஜினலி நம்ம வந்து ஒரிஜினல் ஸ்டேட் ஆஃப் ஜீவா என்ன? ஜாலி தான், ஹாப்பி தான். இந்த ஹாப்பின்றதா அதோட ஒரிஜினல் ஸ்டேட். அதனால we are searching for happiness. ஆனா அன்பார்ச்சுனேட்லி என்னன்னா நம்ம ராங் பிளேஸ்ல we are searching. டெசர்ட்ல போய் தண்ணி தேடுறது ராங், நம்ம இங்க வந்து ஹாப்பினஸ் தேடுறதும் ராங். அதனால வந்து by ourselves we need happiness, but we are searching in the wrong place. ஏன்னா we are searching in a place where they are gunas, சாத்விக குணம் அங்க இருந்தா ஓகே, இங்க இருந்தா நம்ம வந்து என்ன வாட் நெக்ஸ்ட் டிசைர் இருக்கிறதுனால பேட் கர்மா இருந்தா பேட் பாடி, குட் கர்மா இருந்தா குட் பாடி. ஆனா டிசைர் இருக்கிற வரைக்கும் பாடி, இதுதான் நம்ம நினைச்சுக்கணும். அதனால அவித்யா அன்றோம் இல்லையா, பிரகிருதி பிளஸ் ஜீவா. பேசிக்கலி இது ரெண்டும் சேர்ந்தா ஜீவாவோட பிரகிருதியோட ஐடென்டிஃபை பண்ணா என்ன ஆகுது, டிஃப்ரெண்ட் பாடி. கிருஷ்ணரோட ஐடென்டிஃபை பண்ணா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். சிம்பிளா, வெரி நைஸ். சொல்றது சிம்பிளா இருக்கு, பட் நம்மளால முடியலையே. என்ன தியரியாவது சிம்பிளா சொல்ல முடியுதா? புரிஞ்சுதா? நல்ல புரியுது. தேங்க்யூ மாதாஜி. புரியுது மாதாஜி, நாளைக்கு கேட்டா மறந்து போயிரும் மாதாஜி. அதுக்குதான் நம்ம என்ன பண்ணணும், மனநம் நினைச்சு பாத்துக்கிட்டே இருக்கணும். இந்த 0 பண்ணிட்டே இருந்தாதான் வரும். ரைட். ஸோ பேசிக்லி பிரகிருதி தான் சிம்பிளா சொன்னேன். அசோசியேட் ஆறதுனாலதான் நம்மளுக்கு வந்து அழகா இந்த பாடி அந்த பாடி, கிரெடிட் இருந்தா தேவ பாடி, கிரெடிட் இல்லைன்னா பண்ணி பாடி எல்லாமே கிடைக்கும்.
இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒன்ஸ் பாடி நடந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. பண்ணியா இருந்தா நான் என்னது ஸ்டூல தான் சாப்பிடுவேன், நாயா இருந்தா குலைக்கத்தான் செய்வேன். வந்த அப்புறம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, வரத்துக்கு முன்னாடி ஐ கேன் கண்ட்ரோல் அப்படின்னு. ஐ திங்க் ஐ ஸ்டாப் ஹியர். வி கேன் ப்ராபப்ளி டச் 22 வந்து என்ன. ஓகே, பேசிக்கலி லிவிங் என்டிட்டி என்ன மோடு ஃபாலோ பண்றது, ஐ திங்க் ஐ டேக் இட் நெக்ஸ்ட் வீக். ஒரு இது மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து நம்ம 23ல இருந்து நம்ம 22ல இருந்து பார்க்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வேற ஏதாவது சந்தேகங்கள் இது வரைக்கும் இருக்கா? இல்ல மாதாஜி, நல்லா இருந்தது, எல்லாமே கிளியரா இருந்தது. ஸோ பேசிக்கலி 20, 21, 22, 23யும் பிரகிருதி பத்தி தான். பட் 23 விட்டு வச்சிருக்கேன், அப்படியே கனெக்ட் பண்ணிட்டு நம்ம 23க்கு போயிடலாம் அப்படின்னு. ஓகே, ஸோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். மாஞ்ச கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியை வச்ச பதிதான நமஸ்காரம். இது கிளாஸே கண்டினியூ பண்ணிக்கலாமா? புரியல. இந்த கிளாஸ் எப்படி கண்டினியூ வரலாமா? நீங்க கண்டினியூ பண்றதுல ப்ராப்ளம் இல்ல பிரபு. இவங்க நெக்ஸ்ட் மந்த் எக்ஸாம் எழுத போறாங்க. ஓகே, கீப் அப் பண்ண முடியாது, அதுதான் விஷயம். நீங்க கிளாஸ் வந்து யூடியூப்ல இருக்க எப்ப வேணா கேட்கலாம், பட் கிளாஸ்ல இப்ப ஆக்டிவிட்டி பண்ணணும்னா நீங்க மாட்டிப்பீங்க, அதுதான் விஷயம். ஓகே, கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. உங்க நம்பர் பண்ணுங்களேன் சேது மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுவோட நம்பர் வாங்கிட்டு நீங்க கொஞ்சம் மோகன்தாஸ் பிரபுக்கு ஷேர் பண்றீங்களா? அவர் பேசிட்டு வில் கோஆர்டினேட் எப்படி பண்ண முடியும். நம்பர் போட்டாங்க மாதாஜி குரூப்ல. போட்டாங்க நம்பர் போட்டாங்க மாதாஜி. மல்லிகா மாதாஜி போட்டாங்க மாதாஜி மோகன்தாஸ் பிரபுஜி நம்பரை. நீங்க மோகன்தாஸ் பிரபு கான்டாக்ட் பண்றீங்களா பிரபு? ஓகே மேடம். ஓகே மாதாஜி. Thank you so much. Okay, I'll end the meeting. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். மாதாஜி ஹைதராபாத்ல வெள்ளிக்கிழமை புக்க திறந்து படிங்க. ஹரே கிருஷ்ணா. அதுக்குதான் சரியில்லை. பூரி ஜெகநாத் ரத்த யாத்திரை ஹைதராபாத்ல நடக்குது மாதாஜி. சாரி, பூரி ஜெகநாத் ரத்த யாத்திரை ஃப்ரைடே இங்க ஹைதராபாத்ல இருக்குது. நான் ஜாயின் பண்றேன் மாதாஜி. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. சர்வீஸ்லயே இருக்கிறேன் மாதாஜி. வெரி நைஸ் மாதாஜி. ஹைதராபாத் வந்திருக்கீங்க, நான் திரும்பி இங்க வந்தப்பறம் நீங்க அங்க வந்திருக்கீங்க. சொல்லவே இல்லை. நெக்ஸ்ட் டைம் மீட்